ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L1 வகுப்புக்கு வரவேற்கிறேன். லெவல் 1 என்னது பகவத்கீதா இன் 18 days நம்ம படிக்க போறோம். இன்னைக்கு எத்தனாவது நாள்? 5th day. ஆல்ரெடி நம்ம திரும்பி பக்கத்துல ஒரு 5 நாள், இன்னையோட 5 நாள் முடிஞ்சிடும். And very quickly we'll finish this course also. Very interesting. ஒரு நாளைக்கு ஒரு நல்ல சாப்டரா இருக்கும். அண்ட் எல்லாம் கோர்த்து இருக்கும். தட் இஸ் ஒரு நாளைக்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா இதோட கோர்வையா அடுத்த சாப்டர் இருக்கும். ஸோ கொஞ்சம் புரியாம இருக்கிறப்பல இருக்காது ஃபர்ஸ்ட் டைம் வர வாழ்க்கை. ஸோ ட்ரை டு அட்டன் ஆஸ் மச் as பாசிபிள். எல்லா நாளைக்கும் அட்டன் பண்ணிட்டோம்னா ஒரு யாகம் மாதிரி நினைச்சுட்டு நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னாக்கா கொஞ்சம் புரியும் நமக்கு. ஏன்னா 18 days எவ்வளவுதான் நம்ம படிக்க முடியும் இல்லையா? ஸோ வில் ட்ரை அவர் பெஸ்ட் டு அட்டென்ட் ஆன் ஆல் டேஸ். ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்? ISKCON மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்க ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் இருக்கு. வணக்கத்தை தெரிவித்து நமக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுத்து இதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா படிச்சு நாட் ஓன்லி டு ரிசைட் த ஸ்லோகாஸ், ரிசைட்டேஷன் ஸ்லோகா வந்துடும். நான் பழக்கம்ங்கிறப்பல 30 டைம் சொன்னா அது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. பட் அதோட அர்த்தம் புரியணும். அர்த்தம் புரியணும்னு we have to take it in our life. We have to inculcate those things in our life. அது என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கா, இன்னும் போக போக தான் தெரியும். எல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலாலும் வரும். அப்புறம் ஒரு 15 சாப்டர் முடிஞ்சாச்சுன்னா எல்லாம் நம்ம வீட்டுல நார்மலா எப்படி சாப்பிடணும், எப்படி எந்திருக்கணும், எப்படி அந்த மாதிரி இதெல்லாம் கூட அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு கிருஷ்ணர். அப்ப நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ டேக் இட் ஆஸ் அ லைஃப் மேனுவல். இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சு விட்டோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். ரேடியோ ஓவர் நைட்டா மாற்ற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டோம்னாக்கா நம்ம நல்ல பாதையில இருக்கணும்னு அர்த்தம். ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லிடுறேன். நீங்கள் மியூட்லேயே சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி யாராவது எடுக்கிறா? நீங்களாம் அட்டெண்டன்ஸ் நான் போட்டுட்டே இருந்தாலும் நீங்க வந்து மாதாஜி அட்டெண்டன்ஸ் எடுக்கிறதுனால இது போட்டுடுவோம். கூகுள் ஃபார்ம்ல யாருமே ஃபில்அப் பண்றது இல்லை. அதுவும் நான் பார்த்தேன். மீன்ஸ் பண்றேன் ஹார்ட்லி லைக் 2-3. நிறைய பேர் பண்றது கிடையாது. பண்ணினா நல்லது. எங்களுக்கு நம்ம டபுள் அண்ட் ட்ரிபிள் வி ஆர் டேக்கிங் த என்ன டேட்டா. ஸோ ஏதாவது மிஸ் அவுட் ஆயிடுச்சுனாலும் இன்னும் டேட்டாவை பார்த்து நீங்க இது பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து பிரணத்தி யாருக்காவது படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு முடியும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதர்வைஸ் ஐ வில் முடியும். ஓகே கிருஷ்ணா பண்றேன் மாதாஜி. படிங்க ஜெயந்தி மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணணும்னு சொன்னீங்க. படிங்க. மீனாட்சி மாதாஜி ஒரு நிமிஷம். ஜெயந்தி மாதாஜி மீனாட்சி மாதாஜி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல் டிவோட்டி தான். படிக்கட்டும். மீனாட்சி மாதாஜி குவிக்கா பண்ணிடுமா? யார் படிக்கணும்? படிக்கிறாளா? அவங்களதான் சொன்னேன். இல்ல ஃபர்ஸ்ட் இந்த பிளாட்ஃபார்ம் ஃபார் டிவோட்டிஸ் மாதாஜி. நாங்களும் டிவோட்டி தான். ஆனா புதுசா வந்துக்கிற டிவோட்டிக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுப்போம். ஓகேம்மா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன शलाकया साहूर उन्मीलितं येन तस्मै श्री गुरवे माताजी चक्षुर चाक्षुरिल्ये चक्षुर उन्मीलितं येन चक्षुर उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोपीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदा मह्यं तदाति स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरोः श्रीयुत पदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सह गण रघुनाथान्वितं दं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सह गण ललिता श्री विशाखान्वितां स. हे कृष्ण हे कृष्ण करुणा. இவாளுக்குள்ள இந்த இது அமிச்சிட்டா. சாரி. ஹரே கிருஷ்ணா. இருங்க. அவ இது அமிச்சிட்டா. அந்த அட்டெண்டன்ஸ் நடுவுல வந்துருச்சு. அவங்களுக்கு மொபைல்ல பார்க்கும்போது நடுவுல வரலையா? நடுவுல வந்துட்டு. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சாகல்ப திருக்ஷாம் வாஞ்சாகல்ப தருப்யஸ்ச. கரெக்ட். கிருபா சிந்துப்ய ஏவ கிருபா சிந்துப்ச ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக.
नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्विषे नमः। कुरवे गौरचन्द्राय राधिकाय ददालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तवदारं भक्ताग्यं नमामि भक्तशक्तितम्। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ஃபிஃப்த் டே இப்போ ஒரு 4 நாளைக்கு கேட்டதுல 5வது நாள் நீங்க ட்ரை பண்ணிட்டு நான் ரொம்ப 0.1% அது வந்து நம்ம பழக்கம் இல்லாததுனால நாளைக்கு இதை விட நல்லா சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி எவ்ரிபடி கேன் டேக் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வேற இல்லை. நான் இதே தமிழ்ல தானே எழுதிருக்கு இல்லையா, கொஞ்சம் நமக்கு கண்ணு சரியா அந்த கோஆர்டினேஷன் கரெக்டா வரும். வெரி குட் மதர், நைஸ் அட்டெம்ப்ட், வெரி நைஸ். சரி, நம்ம வந்து எந்த வகுப்புக்கு வந்திருக்கோம்? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 5. அதோட என்ன இது டைட்டில் என்னது? கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்படும். கம்மியா தான் இருக்கு ஸ்லோகம். அந்த ஸ்லைடு கொஞ்சம் நிறைய வச்சிருப்போம். சிலப்போ என்ன ஸ்லோகம் மாத்திரம் இருக்காதே, அதுக்கு அலாங் வித் தட் ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி 2-3 ஸ்லைட்ல எக்ஸ்ட்ராவா கொடுப்போம். சிலப்போ ஸ்டோரி இருக்கு இன்னைக்கு, அந்த மாதிரி கொஞ்சம். சோ அவருடைய தெய்வீ ஹரே கிருஷ்ணா, மியூட்ல இருங்க மாதாஜி. அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரிய கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் பார்க்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? பகவத்கீதையின் வரலாறு பார்த்தோம். எப்போ வந்து பகவத்கீதா வாஸ் டோல்ட் ஃபர்ஸ்ட் யாருக்கு சொன்னார்? அர்ஜுனனுக்கு இப்பதான் 5000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். அதுக்கு முன்னாடி சூரிய கடவுளுக்கே சொன்னார் 2 மில்லியன் இயர்ஸ் எகோ. அதெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். அவர் பகவத்கீதையின் அறிவியலை வழங்க கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? ஏன்னா அவர் ஒரு சிறந்த பக்தர், பொறாமை கொள்ளவில்லை, சிறந்த பக்தரும் அண்ட் நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு அந்த ஸ்டைல் கொண்டு வேறொரு இதுலயும் வரும். envy the Lord அப்படின்னு. அவர் கிருஷ்ணர் எப்போது ஏன் எப்படி தோன்றுகிறார்? யதாகி தர்மஸ் எல்லாம் பார்த்தோம். எப்போல்லாம் இர்ரிலீஜியன், எப்போல்லாம் இந்த அதர்மம் தலை தூக்கி நிற்கிறதோ, அப்புறம் பக்தர்களை காக்கிறதுக்கும் தீயவர்களை அழிக்கிறதுக்கும் தான் வந்து அவதாரம் எடுத்து தோன்றுகிறார். அப்புறம் மனித சமுதாயத்தின் 4 தூண்கள், நான் சொல்லி 4 தூண்கள் இன்னைக்குதான் வரும். அது மனித சமுதாயம் இல்ல, மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகள் பார்த்தோம். வர்ணாசிரமா, பிராமணர், க்ஷத்ரியர், வைஷ்யர் அண்ட் சூத்ரர். இதெல்லாம் எந்த இதுல வந்து பிரித்திருக்க? குண கர்ம விபாகஷ, குணத்தினாலையும் கர்மத்தினாலையும். இல்லாட்டாலும் ஒரு வீட்டுல பிறந்திருக்காரு அதனால அவன் சூத்ரன், ஒரு வீட்டுல அந்த ஒரு பிராமண வீட்டுல பிறந்திருக்கான் அதனால அவன் பிராமணன், அந்த மாதிரி எல்லாம் பகவான் சொல்லவே இல்லை. நம்ம தான் முட்டாளா அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் என்னைக்கு திருந்த போறோம்னு தெரியாது. அதனாலதான் எல்லாரும் பகவத்கீதை படிக்கும்போது எல்லாம் தெரிஞ்சிடுவோம். then we will know. ஓஹோ அப்படியா. ஏன்னா ஒரு டாக்டரை போயிட்டு வந்து டாக்டரோட வீட்டுல போயிட்டு அப்பா இல்லையா, சரி நீ தானே இருக்கியோ, அப்பாவோட பிள்ளை தானே, அப்ப நீ டாக்டர் தான், நீ எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கூட, எனக்கு மருந்து கூட நம்ம சொல்லுவோமா? then we are very careful. இல்ல டாக்டரோட பிள்ளை how can he be டாக்டர்? ஒரு இன்ஜினியரோட பிள்ளை எப்படி இன்ஜினியர்? அதெல்லாம் நமக்கு அறிவு இருக்கு. ஆனா ஒரு பிராமணன் வீட்டுல வந்து ஒரு ஐயர், ஒரு வந்து வாத்தியார் மாதிரி அவர் எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. அவரோட பிள்ளை வந்து நீ வைதிகம் பண்ணு அப்படின்னா அவன் அதை படிச்சுக்கவே மாட்டான். சோ நம்ம வந்து அதை நம்புறோம். இல்ல அதுக்கு என்ன, உங்க அப்பா இல்லைன்னா நீ வந்து பண்ணி கொடு அப்படின்லாம் சொல்லுவாங்க சம்திங். சோ நம்ம வந்து எந்த மாதிரி இதெல்லாம் என்னது பிராமண குலம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நிறைய அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். வந்து அதை நித்திய கர்மா பண்ணணும். ஒரு பிராமணனா இருந்ததுன்னா அவன் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி அதை கடைபிடித்தாதான் வந்து பிராமணன். ஜஸ்ட் ஒரு பூனல் கூத்துனா கூட பிராமணன் கிடையாது. எனிவே, சோ அதெல்லாம் தான் நம்ம வந்து நிறைய திருந்தணும். நிறைய இந்த சொசைட்டி ஹேஸ் டு இம்ப்ரூவ் அ லாட். பகவத்கீதா படிக்கதான் நமக்கு புரியும். இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த இது பார்த்தோம் இல்லையா, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படாத இதை சாப்பிட்டோம்னாலே அது எல்லாமே பாவத்துலதான் வரும். ஆனா நான் ஒரு எறும்ப கூடி கொல்றது இல்லை, நம்ம ஒரு இவன் கொசு கூட இப்படி இதுதான் பண்றேன், நான் கொல்றதே இல்லையா, எனக்கு எப்படி பாவம் வருதுன்னா சாப்பிடுறோமே, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம சாப்பிடுறோமே, அதெல்லாம் அதான் சின்ன சின்ன பாவம்லாம் வரும். ஆனா நம்ம வந்து
பகவான் நம்ம என்னுடைய டிவோட்டிஸ் வில் நெவர் பெரிஷ் அப்படின்னு அவர் சொல்லுவார். என்னோட டிவோட்டிஸ் எல்லாம் நம்ம எப்பவுமே நான் காப்பாற்றுவேன், விட்டுவிட மாட்டேன். இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கர்ம சந்நியாச யோகம். அர்ஜுனனின் குழப்பம், அவருக்கு தான் எப்போ ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். அவர் எவ்வளவு குழம்புறவரோ அவ்வளவு நமக்கு நல்லது. ஏன்னா அவர் ஒரு கொஸ்டின் கேட்பார், கிருஷ்ணர் பதில் சொல்லும் போது என்னது, நமக்கு ஏதோ இருக்கும், உங்களுக்கு கேட்க தெரியாது, உங்களுக்கு ஏதோ இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஃபுல்லி ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இந்த விதத்துல நமக்கு ஓஹோ இது இப்படியா புரிஞ்சுடுத்து அப்படின்னு. சோ என்ன கேட்கிறா, செயலை துரத்தல் அல்லது பக்தியுடன் வேலை செய்தல். இந்த முன்னாடி 3rd சாப்டர்ல இதான் பார்த்தோம். இந்த சிமிலர் 3rd 5th ரொம்ப சிமிலர் ஆகும். சோ நான் உங்களை பிரார்த்தனை பண்ணணும்னாக்கா நான் எல்லா வேலையும் விட்டுட்டு சும்மா ஜப்பம் பண்ணிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கணுமா, இல்ல எல்லா வேலை பண்ணலாம், நான் உங்களை நினைத்து பண்ணணுமா, பக்தியுடன் வேலை செய்யணுமா அப்படின்னு கேட்கிறாரு. கர்ம பந்தத்திலிருந்து ஒருவரை விடுவிக்கும் நிஷ்காம கர்ம யோகம். நிஷ்காமனா என்னது, பகவான் நினைத்து எந்த செயல் பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும், இந்த கர்ம பந்தங்கள் வராது. என்னது, பாவமும் வராது, புண்ணியமும் வராது. இல்லாட்டா நம்மளோட இதுல எப்படி எனி ஆக்ஷன் ஹஸ் காட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன், சயின்ஸ் எல்லாம் ப்ரூவ்டு. அதெல்லாம் இங்க இருந்து எடுத்துட்டு அவ ட்ரை பண்ணிருக்கா, ப்ரூவ் பண்ணிருக்கா. சோ அதுதான் இப்ப நமக்கு என்னது, என்ன ஆக்ஷன் பண்ணாலும் ஏதோ ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் வரும். அது நல்ல காரியம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும், கெட்ட காரியம் பண்ணிச்சுனாக்கா இது கிடைக்கும். நமக்கு ரெண்டும் வேண்டாம். ஏன்னா ரெண்டும் பண்ணினா எப்படி அது திரும்பி இங்க பிறப்போம், அதோட அனுபவிச்சுட்டு இங்க வருவோம். நமக்கு இங்க இதுதான் வர வேண்டாம் தானே. இங்க துக்காலே மசாஸ்வத்தமா எடுத்தேன். இது டெம்பரரி வேர்ல்டு. அனிலேஷன் ஆகும்போது எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப நம்மளும் போயாச்சு அது கூட. நமக்கு அப்படி வேண்டாமே. ஆஸ் அன் ஆத்மா we have to be always there. அப்போ பகவானோட உலகத்துக்கு போறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். சோ அது நிஷ்காம கர்மம். எப்பவுமே பகவானை நினைக்கிறது. என்ன நம்ம சாப்பிடறதா இருக்கட்டும், தூங்குறதா இருக்கட்டும், வேலைக்கு போறதா, எனி ஆக்ஷன் யூ டூ. நம்ம இதுல மாத்திரம் இல்ல, ஈவன் கிறிஸ்டியன்ஸ் தே டூ. சாப்பிடறதுக்கு முன்னாடி பிரேயர், அப்புறம் என்னது, ஃபேமிலி ஈட் டுகெதர் ஸ்டேஸ் டுகெதர், அதெல்லாம் என்னெல்லாமோ அதெல்லாம் கொண்டுபிடிச்சிருக்கா. சரி, எல்லா ரிலிஜன்லயும் செட் த சேம். எல்லாரும் கூட்டத்தோட இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணணும். இந்த இதெல்லாம் இருக்கு, காங்கிரிகேஷன் அவார்டு எல்லாம் இருக்கும், மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் பர்டிகுலர் டே தே கோ டு டெம்பிள். நம்ம இது அதெல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கா. வந்தா சரி, இல்ல வீட்டுல பண்றா ஓகே, எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படி சொல்லும்போது என்ன, we have taken advantage of that. அவளோட எல்லாம் அப்படி இல்லை. ஏன் வரலன்னு சொல்லிட்டு கேட்பாரு அந்த பாதிரி. நம்ம வாத்தியார்லாம் கண்டுக்க மாட்டோம். ஃப்ரீடம் இருக்கு, ஒரு நம்பிக்கை தான். எனிவே, சோ நம்ம எந்த காரியம் பண்ணாலும் நிஷ்காம கர்மா, நமக்கு வேண்டி பண்ணாம பகவானை திருப்தி பண்றதுன்னா நான் இதெல்லாம் பண்றேன் நினைச்சு பண்ணும்போது ஒரு பந்தமும் பட்டுக்க மாட்டோம். அது புண்ணியமும் வராது, பாவமும் வராது. அது ஒரு பேசிக் இதை புரிஞ்சுக்கலாம். அப்புறம் பரம்பொருளின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை, அமைதியின் சூத்திரம். கடைசியில அமைதி, சாந்தி விருட்சத்தின்னு படிச்சோம். நமக்கு சாந்தி கிடைக்கும். எப்படி சாந்தி கிடைக்கும், அது லாஸ்ட் ஸ்லோகம் அப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பரம்பொருளின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. பகவான் இடத்தில் எவ்வளவு நம்ம லயித்து அவருக்கு வேண்டி எல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் பண்றோமோ, எவ்வளவு எனிதிங் யூ டூ இன் யுவர் ஆக்டிவிட்டி அவருக்கு ஒரு அர்ப்பணமா நினைச்சு பண்ணும்போது என்னது, விடுதலை கிடைக்கும். விடுதலைன்னா இங்க எல்லாம் மோட்சம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. கர்ம சந்நியாச யோகः அத பஞ்சமோऽத்தியாயः. யாரெல்லாம் படிக்கிறாரோ, இன்க்ளூடிங் கமலா மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, சந்தோஷ் பிரபுஜி, வனிதா மாதாஜி, இவ்வளவுதான் தெரியறது எனக்கு. மீனாட்சி மாதாஜி வேற யார் இருக்கா இன்னைக்கு, ராஜி மாதாஜி, அனுஷா மாதாஜி. எஸ், அனுஷா மாதாஜி எஸ் கம்ப்ளீட். ஓகே, நீங்க இவ்வளவு பேர் தானே, எல்லாருமே சேர்ந்து ஒன்னொன்னு படிச்சா கூட கிடுகிடுன்னு ஆயிடும். எல்லாம் எவ்ரிபடி கேன் டேக் ஒரு போல்ட் ஸ்டெப். இன்னைக்கு வாரியர் கேன் பி க்ஷத்ரியா மாதிரி. நம்ம என்ன ஸ்லோகம் படிக்கிறதுக்கு என்ன பெரிய தைரியம் வேணும் இல்லையா, தைரியமா பண்ணு. ஓகே, எஸ். யாரு ஃபர்ஸ்ட் படிக்க போறேன்? அர்ஜுனனின் குழப்பம், வேலையை துறக்க வேண்டுமா அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமான்னு கேட்கிறார். யாரா படிக்க போறா? ஹேண்ட் ரைஸ் பண்ணாதான் நான் கொடுப்பேன். இன்னொரு கண்டிஷன், ஹேண்ட் ரைஸ் பண்ணாதான் கொடுப்பேன். அது பழைய டிவோட்டியா இருந்தாலும் சரி, புது டிவோட்டியா இருந்தாலும் சரி. எஸ், மீனாட்சி மாதாஜி தான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க, அப்புறம் ஜெயந்தி மாதாஜியும் படிக்கலாம். எஸ், மீனாட்சி மாதாஜி ஆரம்பிக்கணும். ஓம் அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சசம்சசி யச்ரேய ஏதயோரேகம் தன்மே ப்ருஷி சுனிஷ்சிதம். புருஹி தமிழ் தானே மாதாஜி? தன்மே புருஹி சுனிஷ்சிதம். ஓ, நிச்சிதம் இருக்கோ, நிச்சயத்தையும் போட்டது நிச்சிதம் தான் இருக்கு, நிச்சயத்தே இருக்கு. அதுல புக்ல நிச்சயத்தம். இதெல்லாம் நாங்க போடுறதுதான் மாதாஜி. எங்களோட மிஸ்டேக் வரும். ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் தானே, ஏதோ பண்ணிடுவோம். நிச்சிதம், சோ நிச்சிதம். எஸ், சேஞ்ச் பண்ணிடுறேன், என்னவோட பண்ணும். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கா, ஹேண்ட் லோவர் பண்ணிடுவோம், திரும்பி எல்லாரோட ஆனப்புறம் திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுவோம்.
இப்ப அர்ஜுனா கூறினார், என்ன சொல்றார்? ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலை கைவிட சொல்கிறீர். அப்புறம் என்னது பக்தி பண்ணுங்கிறாரே அப்படின்னா, அப்போ இவன் நினைச்சுக்கிறான், ஓ பக்தி பண்ணுனா எல்லா வேலையும் விட்டுட்டு அப்படி மெடிடேஷன் உட்காரணும் அப்படி இவன் நினைச்சுக்கிறான். பகவான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை, பக்தி பண்ணுன்னு தான் சொல்றேன். ஹீ திங்ஸ் பக்தி பண்ணுனா நான் வந்து இப்ப நம்ம வீட்லயே இப்படிதானே ஒரு இது ஸ்லோகம் சொல்லு அப்படின்னா எல்லா வேலையும் விட்டுட்டு ஸ்லோகம் தான் சொல்லிட்டு இருப்போம். தட் இஸ் வாட் ஒரு பாமர மக்கள் மாதிரி அவன் வந்து ஒரு சாதா இன்டெலிஜென்ஸ்ல அவன் வந்து திங்க் பண்ணுவான். கைவிட சொல்கிறீர்கள், பின்னர் மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். இரண்டில் எது அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்போது தயவு செய்து கூறுவீர்களாக. தேர்ட் சாப்டர்ல ஆல்ரெடி சொல்லிட்டான், ஏக்கம் அதை ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு. திரும்பி இஸ் கெட்டிங் கன்ஃபியூஸ்ட். அண்ட் பகவான் வந்து சளைக்காம அவருக்கு வந்து திரும்பி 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 சொல்லி கொடுக்க போறார். நம்மள மாதிரிதான் நம்மளும் அப்படிதான் திரும்பி திரும்பி சொன்னாதான் மண்டையில ஏறும். சோ அர்ஜுனன் குழப்பம் எழுதி வேலை துரத்தல் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சன்னியாசி அந்த ஒரு மலையில போய் அப்படின்னா மூக்கு நுனியில அந்த இதை பார்த்துட்டு சாப்பாடு இல்லை தண்ணி இல்லை பகவான் அப்படி ப்ரே பண்ணணும் அந்த மாதிரி நினைச்சுருக்க. அண்ட் இல்லை அந்த மாதிரி இல்லையா, பக்தியுடன் வேலை செய்யணும். இப்ப அப்படின்னா நம்ம வீட்லயே உட்காந்து பக்தி பண்ணு அந்த மாதிரி நம்ம வேலையும் பண்ணலாமா சொல்லிட்டு அவருக்கு ஒரு குழப்பம். எஸ், அப்ப என்ன பண்றார் அர்ஜுனனையும் குழப்பம். ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி நான் மரத்தை யாரோட சத்தம் வருது, எல்லாரும் மியூட்ல இருக்கும். மீனாட்சி மத்தை மியூட் போட்டேன். நான் மரம் நடுவதை நிறுத்த வேண்டுமா? should I stop doing any action? மரம் நடுவதைன்னா என்ன அர்த்தம்? நான் ஆக்ஷனே ஃபுல்லாவே திறந்து ஒரு ஆக்ஷன் பண்ணாம உட்கார்ந்து இருக்கணுமா? இல்லை அல்லது நான் பழத்தை எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டுமா? பண்ணணும், எல்லா வேலையும் பண்ணணும், ஆனா நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அதுல பூ வருமா காய் வருமா ஒண்ணும் வராதா, இல்ல 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருமா, எவ்வளவு பெருசு வரும் சின்னது வரும் நிறைய வருமா இதெல்லாம் நான் ஒண்ணு எதிர்பார்க்க கூடாதா? எது நான் வாட் ஷுட் ஐ டூ அப்படின்னு அவருக்கு கேள்வி. அதுக்கு பகவான் என்ன சொல்றார்? மரம் நடுவதை நீ எடுத்துக்கொள் அப்படின்னா வேலை பண்றது நீ எடுத்துக்கணும். கண்டிப்பா நீ வேலை பண்ணிதான் தீரணும். அது உன்னுடைய கடமை. உன்னோட என்ன கடமை உண்டு. இப்ப நமக்கெல்லாம் வி ஆர் ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா இருக்கலாம், மதரா இருக்கலாம், வாட் எவர் நமக்கு என்ன வேலையோ அது நம்ம பண்ணிதான் ஆகணும். அதை விட்டு நீ வரக்கூடாது. அப்ப பகவான் வெரி கிளியரா சொல்றேன். ஏன்னா சில பேர் சொல்றா, இப்பவே என்ன பகவத்கீதை படிக்கிற அவ்வளவு என்ன உனக்கு வயசாயிடுச்சு அப்படின்பா. அப்புறம் என்ன எல்லா வேலையும் விட்டுட்டு என்ன பகவத்கீதா வரும் துறவு. பகவத்கீதானா எல்லாமே விட்டுட்டு அப்படியே ஒரு சன்னியாசி மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் சொல்லவே இல்லையே. உங்க டியூட்டி பண்ணுங்கன்னு தான் சொல்றாரு பகவான். இல்ல தப்பா நம்ம புரிஞ்சுட்டு அது வேற பிரச்சாரம் பண்ணி இருக்கோம். அது வேற we do extra effort of putting that அந்த ஃபால்ஸ் யாரு நமக்கு சொன்னாங்களோ அதையே நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும். நல்ல பெரிய தப்பு காரியம் பண்றோம். சோ அதெல்லாம் பகவான் சொல்லவே இல்லை, பகவத்கீதால சொல்லவே இல்லை. சோ அது வந்து உன்னுடைய கடமை, வேலை செய்யறது உன்னோட கடமை. உனக்கு என்ன கடமை உண்டு? இப்போ அர்ஜுனனுக்கு என்ன கடமை? ஃபைட் பண்ணணும், அதுதான் அவரோட கடமை. நீ பண்ணணும், உன்னோட டியூட்டி, யூ ஹேவ் டு டூ இட். அதனால யாருக்கு இறந்து போறாங்க அதெல்லாம் உனக்கு வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ வந்து சண்டை போடணும். ஆனால் மரம் வளர்ப்பது பழம் தருவது என் கவனிப்பு. அதுல எவ்வளவு பழம் தரணும், எப்ப தரணும், இது தரணும், இதெல்லாம் நான் பார்த்துப்பேன். யூ நீட் நாட் டு பாதர் அப்படின்ற. ஹரே கிருஷ்ணா. ஆனால் எனக்காக செய், நீ என்ன பண்ணினாலும் எனக்கு ஒரு அர்ப்பணமா எனக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி எனக்கு எல்லாம் பகவானே உங்களை நினைத்து பண்றேன். நம்ம வீட்லயே அதான், எந்த வேலை பண்ணாலும் ஒரு பகவான் கும்பிடு உங்களை நினைத்து பண்றேன். நல்லா சக்சஸ் ஆக்குறது ஃபெயிலியர் ஆக்குறது இட்ஸ் யோர் டியூட்டி. ஒரு ஸ்டூடெண்ட் இப்படிதான், நான் 100% நான் படிக்கிறேன், எனக்கு எவ்வளவு மார்க் வரணும், இதனால எனக்கு வந்து ஹையர் ஸ்டடிஸ் போறதுக்கு இல்ல அட்மிஷன் கிடைக்கிறது எல்லாம் உன் கையில இருக்கு. நான் இன்ஜினியர் போனோமா அது போல நீ வழி போகுது, இல்ல நான் வந்து டாக்டர் போனோமா அதுல மார்க் நிறைய வராப்புல, பிசிஏ பிசிஎம் எல்லாம் இருக்கேன். நான் ஐ டோன்ட் நோ, நம்ம கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல இப்ப ஜாப் போறவங்களும் அப்படிதான், எனக்கு ஒரு இது பதவி உயர்வு வேணும், ஆனா அது எனக்கு சாதகமா இருக்கணும். எனக்கு வந்து பதவி உயர்னாலும் ரொம்ப டென்ஷன், வீட்டை பார்க்க முடியாம 24 hours I have to be on the job, அந்த மாதிரி எனக்கு பதவி உயர்வு வேண்டாம். அப்ப எனக்கு பதவி உயர்வு கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, பட் ஐ எம் ட்ரைங் மை பெஸ்ட் டு கெட் பதவி உயர்வு, ஆனா எனக்கு அது சாதகமா இருந்தா கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கோம். ஏன்னா அர்ஜுனனே சொல்றாரு, இப்ப 10வது அத்தியாயத்துல வரும், நீங்கள் நினைத்தால் எனக்கு அந்த அருளை கொடுங்க. உங்களோட அந்த என்ன உலகளாவிய வடிவம் யூனிவர்சல் ஃபார்ம் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, ஆனால் இஃப் யூ திங்க் ஐ எம் கேப்பபிள் ஆஃப் சீயிங் இட் தென் யூ கிவ் மீ. So that is such a nice clause. அப்ப நம்ம வந்து எது வேண்டக்கூடாது பகவான் சொல்லல. ஆக்சுவலி வேண்டவே வேண்டாம். நம்மளாம் அவ்வளவு அந்த முதிர்ச்சி இருக்கணும் நம்ம கிட்ட. ஆல்ரெடி கொடுத்துருக்காரு, ஃபர்ஸ்டே நமக்கு எல்லாம் கொடுத்துராச்சு. நல்ல அங்க அவயங்கள் உள்ள ஃபங்க்ஷன்லாம் நல்லா ஃபங்க்ஷன் பண்றது. திரும்பி என்னத்தை கேட்கணும்னு கேட்க வேண்டாம். ஆனாலும் ஏதோ கேட்கணும் தோணுனாலும் கேட்கலாம். ஆனா ஒரு கிளாஸ் ஆட் பண்ணி, இன் கேஸ் யூ ஃபீல் ஐ எம் கேப்பபிள் இனஃப் டு கெட் இட், எனக்கு வந்து தகுதி இருக்கு, நீங்க நினைத்தீங்கன்னாக்கா கொடுங்க. இது சொல்லிட்டோம்னா நமக்கு கிடைக்கலனாலும் நமக்கு தோணும், ஓ ஒருவேளை நான் நாட் கேப்பபிள், இன்னும் வந்து வளர்த்திக்கணும், நான் வந்து ஐ ஹேவ் டு அப்கிரேட் மை செல்ஃப், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து. சோ ஆனால் எனக்காக செய், உனது பழத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். சோ சந்தேகத்தை தெளிவுபடுத்துதல் 5.2. இப்ப யார் படிச்சா? மீனாட்சி மாதாஜி தான் படிச்சா. ஜெயந்தி மாதாஜி படி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரெல்லாம் படிக்கிறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டுமா மாதாஜி நீங்களே ஆர்டர் வைஸ் அப்படி கூப்பிடலாம்ல மாதாஜி? வேண்டாம், எல்லாரும் படிக்கிறது இல்லையே, எல்லாரும் படிக்கிறது இல்ல மாதாஜி. அவ மறந்துருவா, அவ பாவம் நடத்துறதுல கவனமா இருப்பா, நம்ம தான் பாத்துக்கணும். இல்ல அதனால இல்ல, இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணல வச்சுக்கோங்க, ஏன்னா காத்தால நேரம் இல்லையா மாதாஜி, கேட்டுட்டு நிறைய வேலை இருக்கும். வீட்டுல நமக்கு வேலை இருக்காதா சொல்லுங்க? அப்படி ஆபீஸ் போறவா இருப்பா, டப்பா பண்ணோம் எல்லாருக்கும். ஐ டோட்டலி ஐம் ஆல்சோ ஹவுஸ் ஒய்ஃப் தான், தெரிஞ்சது இல்லையா? சோ ஐ டோட்டலி அனுப்பி நானும் வந்து நிறைய கிளாஸ் அட்டன் பண்றேன். அப்பெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா நோபடி வில் கால் மீ, நோபடி வில் டிஸ்டர்ப் மீ. என்ன கிளாஸ் அட் பண்ணி இப்படியே உட்காந்து கேட்க முடியாது. வேலையும் பண்ணிட்டு இருப்போம், கேட்டுட்டு இருப்போம், எல்லாம் பண்ணணும். அப்ப யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணா தே ஆர் ஃப்ரீ. அப்ப உங்களால படிக்கிறதுக்கும் நேரம் இருக்கு, உங்களால முடியும். ஒன்லி நான் கோக்ஸ் பண்றேன், ஒன்லி படிக்க தெரியாதோ நினைச்சு நீங்க கேட்கவும் செய்யறோம். ஆனா எனக்கு படிக்க தெரியும் அந்த ஒரு எண்ணம் வேண்டாம். நீங்க ஃப்ரீயா இருந்தாலும் படிங்க, அந்த ஒரு மோட்டிவேஷன் நான் கொடுக்குறேன். பட் ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா யூ ஆர் நாட் ஃப்ரீ, சிம்பிள். ஜெயந்தி மாதாஜி படிங்க, அப்புறம் கமலா மாதாஜி படிப்பாங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேய சகரா உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ கடவுளின் ஆளுமை தலைவர் பதிலளிக்கு பகவான் சொல்றார், வேலையை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. ரெண்டுமே உனக்கு வந்து முக்தி கொடுக்கும். நீ வந்து ஏன்னா இப்ப இதுதான் பக்தி தொண்டுல எப்படின்னா எல்லாருமே சன்னியாசம் வாங்கிட்டு மலைக்கு மேல போக முடியுமா? முடியாது. இல்ல நீ வந்து வீட்லயே இருந்துட்டு எல்லா தட் இஸ் யூ கேன் டூ ஆல் த ஆக்டிவிட்டிஸ் அண்ட் டூ பக்தினாலும். அப்ப இப்ப நிறைய பேர் குகையில எல்லாம் உட்காந்துட்டு இன்னைக்கு திருவண்ணாமலை இந்த மாதிரி பெரிய இடத்து இந்த மாதிரி இதுல எல்லாம் போச்சுனாக்கா there are many saints. அவனுக்கு ஒரு பக்குவம் இருக்கு, அவ உட்காந்துக்கிறான். அந்த அந்த பாத்தும் வந்து பகவான் இடத்தில் தான் போகும். நம்ம வீட்லயே வந்து ஏன்னா இப்ப we just cannot leave the house. ஏன்னா நம்ம ரெஸ்பான்சிபிள். குழந்தைகள் இருப்பா, ஒரு ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் தீரல. அப்ப நம்ம இங்க வீட்லயே இருந்து பண்ணதான் முடியும். அப்ப நமக்கும் என்னது அந்த இலக்கு அதுதான், பகவானிடத்தில் அடையணும். ரெண்டுமே நல்லதுன்னு தான் பகவானே சொல்றார். சோ இரண்டுமே விடுதலைக்கு நல்லது. ஆனால் இந்த இரண்டில் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. அப்ப நமக்கு வந்து வாட் we are doing is right. எல்லாருமே வீட்டை விட்டு போகணும்னு இல்லை. அந்த வீட்டை விட்டு போச்சுன்னா ரொம்ப அதுக்குதான் சன்னியாசம் வாங்கிட்டு போறேன்னு மனதளவிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு எல்லாம் வீராப்பா, ஒரு வாரம் 1 மாசம் எல்லாம் வீராப்பா இருந்துடலாம். அதுக்கப்புறம் வரும் யாருமே இல்லையே, நான் யார்ட்டையும் பேசலையே, நான் குழந்தைகள் எல்லாம் என்ன பண்றாளோ, மனைவி என்ன பண்றாளோ, குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கான்னு போன் பண்ணி. அப்ப என்ன யூஸ்? அப்ப நீ துறவரம் எடுத்துட்டு யூஸே கிடையாது. துறவரம்னாக்கா யூ ஷுட் கம்ப்ளீட்லி ஃபர்கெட் அபவுட் யுவர் ஃபேமிலி லைஃப். பிரபுபாதா பண்ண அவர் வந்து எல்லாத்தையும் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணி இனிமே நான் போறேன், பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்லி திரும்பியே பார்க்கல. அவர் வந்து கண்டினியூ. அந்த மாதிரி துறவரம்னா அதுதான். நம்ம வந்து கஷ்டமா இருந்தது, அவருக்கு ரொம்ப கஷ்டம். அந்த சாப்பாடு கஷ்டம், இருக்கிறது கஷ்டம், எல்லாம் கஷ்டம், எல்லாம் அனுபவிச்சார். எனக்கு பகவானே போகும்போது ஷிப்ல போகும்போது 2 டைம் ஹார்ட் அட்டாக் வேற. எல்லாத்தையும் அனுபவிச்சு நீ என்ன வந்து அந்த ஒரு பாட்டு இருக்கு உங்களுக்கு இப்போ நேரம் கிடைக்கிறது. அந்த ஒரு பெங்காலி பாட்டு இருக்கு, நான் say that. அவர் வந்து ஷிப்ல போகும்போது எழுதுறார், நீ என்ன ஆட்டி வைக்கிற இல்லையா, ஆட்டு, என்ன எவ்வளவு வேணுமா ஆட்டு, நீ என்ன நினைக்கிறியோ அதை வந்து நடத்து. நான் வந்து சக்சஸ் ஆகணும்னு நினைச்சதுனாக்க அவரும் அப்படிதான் சரணடைகிற. இது நான் இப்போ எனக்கு குருஜி சொன்னதுனாலதான் நான் போறேன், எனக்கு தற்பெருமைக்கு ஒண்ணும் இல்லை. இது எனக்கு சக்சஸ் ஆக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சக்சஸ் பண்ணுங்க, எல்லாம் நான் உங்க கையில ஒரு பொம்மை மாத்திரம் தான், என்ன ஆட்டுங்க அப்படிங்கிற ஐயா வந்துடும். அதெல்லாம் கேட்கறதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு இவர் என்னது ஒரு ஆச்சாரியார், அவ்வளவு ஹம்பிள், வெரி ஹம்பிள். எஸ். அப்ப இவர் என்ன சொல்ற, பகவான் சொல்றார், வேலையை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. இப்ப நம்ம வந்து வீட்டுல உட்காந்து பக்தியும் பண்ணிட்டு நம்ம வீட்டையும் பார்த்து நம்ம டியூட்டியும் பண்றது இஸ் ஆல்சோ குட். ஆனால் இந்த இரண்டில் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. இப்ப நம்ம சன்னியாசம் மைண்ட் போக வேண்டாம், எல்லாம் வீட்லயே இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப பரவாயில்ல, இப்ப நமக்கு ஆன்லைனும் வந்ததுனால இன்னும் சௌரியமா போயிடுது. ஏன்னா ஆன்லைன்ல வீட்டுல உட்காந்து லிட்டரலி வீட்டுல உட்காந்து இதெல்லாம் அட்டன் பண்ணலாம். எங்கேயோ போகணும், அதுக்கு வந்து பஸ் செலவு, டைம் செலவு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப மங்களாரத்தி பாக்குறோம், யாரெல்லாம் குளிச்சுட்டு மங்களாரத்தி பாக்குறோம், 4:30 மணிக்கு மங்களாரத்தி. குளிர் வந்து அட்லீஸ்ட் அதாவது பண்ணலாம், குளிர் வரும். இப்ப டிசம்பர் ஜனவரினா யாருமே குளிக்க மாட்டாங்க. இட்ஸ் நாட் செட் ஆல்சோ, நம்ம ஆன்லைன் தானே பாக்குறோம். பண்ணினா வெரி குட். அங்க கோயில இருக்கிறாலும் குளிச்சுட்டு தான் அட்டென்ட் பண்ண முடியும். நம்ம கோயிலுக்கு தான் போலியே, இங்க பக்கத்துல கோயில் போறோம்னா நம்ம குளிச்சுட்டு தானே போறோம் இல்லையா, இங்க அப்படி இல்லை, ஆன்லைன் பாக்குறதுனால இட் இஸ் ஓகே. எஸ். அடுத்தது கமலா மாதாஜி படிச்சு இருக்கேடா. Yes, no open. Okay. Nyeyah sa nitya sannyasi yo na tveshti na kankshati nitvanto hi mahabaho sukham bandhat pramuchyate. துறவு பற்றி சரியான புரிதல். துறவுனா என்னன்னு சொல்லி கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசம்
கர்ம யோகான்னு என்னது பகவானை நினைத்துன்னு வேலை செய்யறது, தட் இஸ் கர்ம யோகா. அண்ட் கர்ம சந்நியாசம் என்னது வேலையெல்லாம் துறந்து சந்நியாசம் வாங்கிட்டு போறோம். சோ இது வந்து ஞேயக. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். சோ இட் மேட் இட் வெரி சிம்பிள். கிருஷ்ணா எவ்வளவு ஈஸியா போட்டார். சன்னியாசம்னா பெரிய தாடி எல்லாம் மரத்துல காவி எல்லாம் இன்னும் ஒன்னா காவியோட எல்லாம் வாங்கிட்டு வரணும். பிகாஸ் ஐ டேக்கன் சன்னியாசி. கமண்டெல்லாம் கொண்டு வா, எந்த ஊர்ல எங்க கிடைக்கிறது, எங்க கிடையாது அப்படியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஷோ தான், வழியில ஷோ. பட் உள்ளூர நம்ம சன்னியாசம்னா என்னது, அது இப்பவே நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். எப்படி விருப்ப வெறுப்பு அற்றவனாக இருக்கணும். we should be detached, we should not be attached to any of the materialistic things. அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் புரிஞ்ச புயங்களையுடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையும். இருமைகள்னா நிறைய இருக்கும். இருமைகள்னா வெறுப்பு இது என்னது போட்டிருக்கேன், விருப்பு வெறுப்பு, அப்புறம் குளிர் வெப்பம், அப்புறம் இகழ்ச்சி புகழ்ச்சி, அப்புறம் மெனி திங்ஸ் நிறைய வரும். இனிமே அடுத்தடுத்த ஸ்லோகத்துல நிறைய வரும். சோ இந்த மாதிரி ஒண்ணுக்கு நீ அஃபெக்ட் பண்ணாம அப்படி சமாதானமா இருக்க. ஒரு நேரம் நல்ல செய்தி வரும், ஒரு நேரம் இது சேட் நியூஸ் வரும், பட் யூ ஆர் கம்போஸ்ட். அந்த மாதிரி இருக்கிறவன் தான் வந்து ஆக்சுவல் சன்னியாசி. பலம் புரிஞ்ச புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் டுவாலிட்டி, அந்த டுவாலிட்டியிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோம் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அவன் வந்து ஃபுல்லா முக்தி அடைஞ்சிடுவான். சன்னியாசி மாத்திரம் இல்ல, he get liberated also. பௌதிக பந்தத்துல இருந்து விடுதலை பெற்றான். எஸ், இன்னைக்கு என்னாச்சு, இந்த மாதாஜி ஃப்ரீயா இல்லையோ? அனுஷா மாதாஜி ஃப்ரீயா இல்லையாமா? I think she is not free. அதனாலதான் நான் கூப்பிடுறது இல்லை. யாருக்கு முடியுமோ, ஏன்னா உடம்பு முடியாம இருக்கலாம். எனிதிங் will be possible. அனிதா மாதாஜி படிக்கிறாளா? சந்தோஷ் பிரபுஜி படிக்கிறாளா? ராஜி மாதாஜி படிக்கிறாளா? கிருஷ்ணா மாதாஜி, என்னாச்சு? நான் உங்களுக்கு மெசேஜ் இல்ல உங்களுக்கு மெசேஜ் பண்ணிருந்தேன். நான் கொஞ்சம் வெளியில பிள்ளையார் வாங்கறதுக்காக வந்தேன். அதனாலதான் திரும்பி வந்து நான் படிக்கிறேன். இல்ல, காத்தால மெசேஜ் எல்லாம் பாக்குறது நேரமே கிடையாது. ஜப்பா அதாலதான். ஓகே, அதாலதான். ஏர்லி மார்னிங்ல பாப்பேன். 4 மணி 4:30 ஒரு 5 மணி வரைக்கும் மேக்ஸிமம் பாப்பேன். அதுக்கப்புறம் பார்க்கவே மாட்டேன். நேரம் இல்ல மாதாஜி. ஓகே, அப்ப வந்து ராஜி மாதாஜி படிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணி. பனிதா மாதாஜி, சந்தோஷ் பிரபுஜி, உங்களுக்கு முடியலைன்னா ஓகே, அப்ப மீனாட்சி மாதாஜி படிச்சிடணும். படிக்கிறேம்மா. படிங்க. யோகயுக்தோ விஷுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாம பூதாத்மா குர்வன் அபினலிப்யதே. பூதாத்மா ரெண்டும் சேம் வேர்டு தான். பூத்தாத்மா. ஓகே, என்ன சொல்ற இதுல? பக்தியுடன் செயல்படுபவன், தூய்மையான ஆன்மாவாக இருப்பவன், தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பவன், அனைவருக்கும் பிரியமானவன், எல்லோரும் அவருக்கு பிரியமானவர்கள், எப்பொழுதும் உழைத்தாலும் அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். இப்ப என்னெல்லாம் கொடுத்திருக்கா, யாரெல்லாம் வந்து இந்த மாயன்னா என்னது, எனிதிங் அதர் தென் காட் ரிலேட்டட் திங்ஸ் நம்ம வந்து மைங்கிட்டோம் ஒரு ஆசை வந்து கொடுத்தனாக்கா போச்சு, இப்ப மாயால சிக்கன் விட்டோம்னு அர்த்தம். அந்த மாயையில் யாரெல்லாம் சிக்க மாட்டா? பக்தியுடன் செயல்படுபவன். யாரு பக்தி தொண்டு நல்லா பக்தியோட பண்றான், ஜபம் பண்ணாலும் நல்ல பக்தியோட, என்ன பண்ணாலும் பக்தியோட பண்றான், தூய்மையான ஆத்மாவாக இருப்பவன். ஆத்மா எப்பவுமே தூய்மைதான். ஆனா அதை வந்து நம்ம வந்து கல்டிவேட் தட் தூய்மை, ஐ மீன் மெயின்டைன் தட் தூய்மை. எப்படி ஜபா பண்ணி பகவானோட நாமங்கள்லாம் சொல்லி பகவானுக்கு சேவை புரிஞ்சுட்டே இருந்தா அது தூய்மையாக வச்சுக்க முடியும். தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவன். புலன்களை கட்டுப்படுத்தா மனசு இப்படி அலப்பாஞ்சுட்டு இருக்கணும். நம்ம மித்தியாச்சாரன்னு ஒரு வேர்டு பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாது. மனதளவிலையும் நம்ம வந்து பகவானை நினைக்கணும், உடல் அளவிலும் அந்த மாதிரி தூய்மையா இருக்கணும். அப்புறம் லலிதா மாதாஜி, இதுலயும் யோகா கால்வாங்கி எடுத்துருங்க நீங்க. யோக யுக்தம் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல யோக அத கால்வாங்கி எடுத்துருங்க. அது இது இப்ப பண்ண முடியாது மாதாஜி, அப்புறம் ஸ்லைடு சரி அதுல யோக யுக்தம் பண்றேன். சோ வந்து அப்புறம் வந்து படுத்துபவனாகவும் இருப்பான். அப்புறம் அனைவருக்கும் பிரியமானவன். எப்படி how you can be liked by all. நம்ம நேச்சர் நல்லா இருந்தோம்னா தான் எல்லாருக்கும் பிடிச்சு வரும். நம்ம வந்து அடாவடித்தனமா ஒரு மாதிரி தூக்கி எறிஞ்சு பேச ஏதோ ஒண்ணு இருக்கும். நம்ம எல்லாத்தையும் கோவப்பட்டு கோவம் இருந்தாலே போவோம், யாருக்குமே பிடிக்காது இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து அனைவருக்கும் பிரியமானவனாக, இப்ப ஸ்மைலிங் அண்ட் ஆல்வேஸ் நைஸ்லி டாக்கிங், அந்த மாதிரி எல்லோரும் அவருக்கு பிரியமான. அப்படி அவனுக்கும் வந்து எல்லாருமே ரொம்ப பிரியப்பட்டோம்னா எப்பவுமே இட் இஸ் ஆல்வேஸ் அந்த இதுதான் ரெசிப்ரோகேட், அப்படிதான் ஆகும். நம்ம வந்து நமக்கு எல்லாரையும் பிடிக்கணும், அவளுக்கு நம்மளை பிடிக்கணும், இந்த வே வி பிஹேவ், அது மிரர் எஃபெக்ட் தானே. சோ அந்த மாதிரி எப்பொழுது உழைத்தாலும் உழைச்சுட்டே இருப்பான். ஆனா அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். எல்லா வேலையும் பண்ணுவோம், காத்தால இருந்துக்கும், ஆபீஸ் போவோம், இல்ல ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். He will think is just like a normal person. ஆனா மனசுல என்ன இருக்கும், இதுல எல்லாம் பந்தப்பட்டுக்க மாட்டேன், இல்லாட்டி ஸ்மைல் பண்ணுவோம், ஆயாலோ. ஆனா இது இருக்கும், மனசெல்லாம்
பகவான் இடத்தில் இருக்கும், அவனுக்கு வந்து ட்ரூ நாலேஜ் இருக்கும். சோ அந்த மாதிரி உள்ளவன் வந்து பக்தியுடன் செயல்படுபவன். இல்ல அவன் என்னது ஒருபோதும் மாயல் சிக்க மாட்டான். இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இது தாமரை இலை எப்படி தண்ணி வந்து ஒட்டுறது இல்லையோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும், டிட்டாச்சா இருக்கணும் அப்படின்னு. எஸ், யார் இப்ப படிச்சா? ஜெயந்தி மாதா படி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மண்யதாய கர்மாணி சங்கம் யக்வா கரோதி யக லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. ஹரே கிருஷ்ணா. பத்மனாக்கா லோட்டஸ், பத்திரம்னாக்கா லீஃப். சோ அந்த மாதிரி நம்ம லீஃப், லோட்டஸ் லீஃப் மாதிரி இருக்கணும். அதுல தண்ணி பட்டாலும் அதுல வந்து ஈரமாகாது. ஸோ இட் இஸ் டிட்டாச்சா இருக்கு. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. அப்ப நம்ம குழந்தைகளை வளர்த்துறோம், எல்லாரும் இப்ப மிடில் ஏஜ் தானே. சோ நீங்கள் தான், நான் இல்ல, நான்லாம் ஓல்ட் ஆயிடுச்சு. நீங்களாம் மோஸ்ட்லி எல்லாத்தையும் மிடில் ஏஜ். அப்போ எல்லாம் குழந்தைகள்லாம் இருப்பா. நான் இவ்வளவு எல்லாம் வளர்த்துறேனே குழந்தைகள்லாம் நாளைக்கு நம்மள பார்த்துப்பாளா இல்ல, சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இவ்வளவு எல்லாம் உங்க ஃபீஸ் எல்லாம் கட்டி படிக்கிறேன், ஒழுங்கா படிப்பளா, நல்ல மார்க் வாங்கலாம், இது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் நம்ம இவ்வளவு எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறது. சோ அதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டாம். அவனுக்குன்னு ஏதோ இந்த குழந்தைக்கு ஒரு தலையில எழுதிருக்குன்னா அதுக்குன்னு படிக்காம இருந்ததுன்னா, முட்டாளா இருந்தேன்னு படிக்காம இருந்துட்டு நான் வந்து டாக்டர் ஆனேன்னு சொல்ல முடியாது. He is also taking efforts. ஆனா only if he is destined. பகவானுக்கும் வந்து இது இருக்கணும் இல்லையா, அவரோட டிசிஷன் இருக்குமே. சோ அதனால நம்ம வந்து பட்டின்றி இருக்கணும். நம்ம வந்து நன்னா வளர்த்திடணும். அதுக்கப்புறம் அவன் எப்படி ஆறான்னு சொல்லிட்டு நல்ல நடத்தை தான் மெயினா, நம்ம அதுதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே தவிர பாக்கியெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டாம். சோ பற்றின்றி, அது வீடா இருக்கட்டும் பற்று, மக்களிடத்தில் பற்றா இருக்கட்டும், உன்னத்தையும் பற்று வேண்டாம். இப்போ வேலைக்கெல்லாம் ஒரு பற்று வேண்டாம். இல்லாட்டாலும் வேலைக்கு போறவன் எங்க பற்று, அப்புறம் ஜாப் எடுத்து நடக்கிறோமா நம்ம, அந்த ஜாப் இந்த ஜாப் இல்லைன்னா வேற ஜாபும் போயிட்டே இருப்போம். ஐயோ நம்ம போனா அந்த கம்பெனில வந்து லாஸ் ஆயிடுமே, அந்த இடத்துல யாரு வேலை பண்ணுவான்ல நம்ம கவனிக்கிறோமா? இல்ல இந்த ஜாப்னா அடுத்த ஜாப், எனக்கு அங்கதான் ஹை சேலரி கிடைக்கும், நம்ம போயிட்டே இருப்போம். அங்க எப்படி அழகா பற்றற்று இருக்கும், அது வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பற்றற்று இருக்கணும். இப்போ கடமை அந்த மாதிரி இருந்து கடமைகளை செய்யணும். இதெல்லாம் ரிலேட்டட் வித் ஸ்பிரிச்சுவல். பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். என்ன கிடைச்சாலும் சரி, அது வந்து உங்களுக்கு தான் அர்ப்பணம். தாமரை இலை போல நம்ம வந்து தாமரை இலை எப்படி நீரில் தீண்டப்படாம இருக்கோ அது போல நம்மளும் பாவ விளைவுகளை தீண்டப்படாம இருப்போம். எஸ், காதல் ஒன்றுதான், ஆனால் சிகிச்சை வேறு. ஹரே கிருஷ்ணா. எஸ், யார் படிக்கிற? எல்லாம் ஹேண்ட் லோவர் ஆயிடுச்சு, எல்லாம் டவுன். கமலா மாதாஜி படிக்க யாரு? கமலா மாதாஜி கிட்ட வந்தோம், ஆனா பிஸி ஆயிட்டாங்களோ? இல்ல மாதாஜி, இல்ல பண்ணோம் அவங்களோட. எனக்கு ஓகே நான் எல்லாரும் படிக்கிறேன். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்ஷினஹ. பண்டிதன் யார சொல்ல முடியும்? அவன் வந்து எல்லாரையும் சமமா பாக்குறான். ஒரு நாயை பார்த்தாலும் நம்ம எல்லாம் நாயை பார்த்தா பயந்து ஓடுவோம், இல்லைன்னா கல்லியா விட்டு எறியும். ஒரு பசுவை பார்த்தா எல்லாம் கும்பிடு போடுவோம், தலையை தொடுவோம், பின்னாடி தொடுவோம், அங்க தொடுவோம், இங்க தொடுவோம், எல்லாம் தொட்டன். ஒரு பிராமணன் பார்த்தா ஒரு வணக்கத்தை செய்வோம், யானையை பார்த்தா ஏதோ சம்திங் வி ஹேவ் எ டிஃபரன்ஸ். ஏன்னா நம்ம வந்து உருவத்தை தான் பார்த்து வந்து நம்ம வந்து எடை போடுறோம், நம்ம உருவத்தை தான் பார்க்கறோம். ஆனா ஒரு பண்டிதன், அவன் ஏன் பண்டிதன் ஏன் சொல்றான்னா, வந்து எல்லாரும் ஈக்குவலா பாக்குறான். என்னது? வித்யா வினய சம்பன்னி. அவன் அவ்வளவு வித்யா கட்டுன்னு இருக்கான், அவன் வந்து இவ்வளவு நாலேஜ் இருக்கு. அவன் வந்து பிராமணனா இருக்கட்டும், இல்ல ஒரு கவினா என்னது, கௌ இல்ல ஹஸ்தினி யானையா இருக்கட்டும், சுனி சைவ ஸ்வபாக்கேச்ச, அவன் வந்து இது நாயா இருக்கட்டும், இல்ல நாயை தின்பவன் அப்படின்னா என்னது, காட்டுவாசி. அவனும் ஒண்ணும் தெரியாது, அறிவு இல்லாம இருப்பான். அறிவு இது அவள் தெரியாது எப்படி பிஹேவ் பண்ணது, காட்டுவாசி எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாரையும் அவன் வந்து சமபா பார்ப்பான். அவன் வந்து யாரையும் வந்து கீழ் ஜாதி மேல் ஜாதி, நாயை கண்டா பயம், கல்லவிட்டேரியன் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான். இல்ல ஏன் அந்த மாதிரி பாக்குறான்? பிகாஸ் எல்லாரோட ஹார்ட்ல அவன் வந்து பரமாத்மா பாக்குறான். எவ்ரிபடி ஹேஸ் காட், அது பரமாத்மா வந்து எவ்வளோட ஹிருதயத்தில் இருக்கான்னு அவன் பாக்குறான். அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி, அதான் கீழ்ஜாதி போட்டிருக்கு. அது எகெயின் ஜாதின்னா நம்ம சொல்லக்கூடாது இதெல்லாம். பட் எப்படி சொல்றது, அவன் காட்டுல இருக்கான், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, அதனால நமக்கு கீழ்ஜாதி. அவன் அழகா ஒரு சிட்டி சைட்ல டவுன் சைட்ல வந்துட்டான், அவனும் நல்லா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு, ஓஹோ படிக்கணுமோ, நான் படிக்கணுமா, சரி, ஓஹோ இதுதான் சாப்பிடணுமா, இதெல்லாம் அவனும் கொஞ்சம் பாலிஷ்டா வந்துருவான். பட் அவனுக்கு தெரியாது அந்த அந்த இடத்த விட்டு அவனுக்கு வந்து வெளியில ஒரு உலகம் இருக்குன்னே தெரியாது. அங்கேயே ஒரு குடும்பத்தை நடத்திட்டு குழந்தை பெற்றுட்டு, அந்த குழந்தைகளும் அங்கேயே வளர்ந்து அந்த மாதிரி இருக்காங்க, நிறைய பேர் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. கவர்மெண்ட் ஷுட் டேக் சம் ஆக்ஷன். பெரிய சஜஷன்.
எல்லாரும் சமம் தானே. அவளுக்கு பாவம் சிலப்பு தோணும். இந்த ஒரு ஒரு கண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கும், நம்ம கண்ட்ரிஸ்ல ஒரு ஸ்டேட் ரொம்ப நம்ம இந்தியாலயே ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, ஒண்ணுமே தெரியாது பாவம் அவளுக்குலாம். ஏன் அவ ஜஸ்ட் பிகாஸ் அங்க இருக்கான்னு சொல்லிட்டு, நம்ம ஒரு நல்ல சிட்டில இருக்கோம், நம்ம நல்லா படிச்சு முன்ன போறோம், நம்மளும் அந்த இடத்துல இருந்தாலும் நம்மளும் அந்த மாதிரி தான் இருப்போம். ஐயோ பகவான் இதுக்கெல்லாம் தேங்க்ஸ் சொல்லுவேன். நல்ல ஒரு குடும்பத்தை பிறக்க வச்சு ஒரு நல்ல ஒரு சிட்டி ஒரு நல்ல இதுல இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம ஒரு தலை நிமிர்ந்து எல்லாருக்கும் வந்து பேசுற ஒரு அளவுல இருக்கும். அந்த மாதிரி காட்டு முறையான ஊர்த்திக்க துணி இல்லாம அந்த மாதிரிதான் இருந்திருக்கும். ஒண்ணும் தெரியாது நமக்கு இல்லையா. வி டோன்ட் நோ வாட் இஸ் வேர்ல்ட் அவுட் சைட். சோ அவளுக்கும் ஒரு நல்ல இது வரணும், நம்ம வந்து வேண்டிக்குதான் முடியும். சோ ஏன்னா அனைவரையும் சமநோக்கில் காண்கிறான். இப்போ இவர் வந்து எல்லாரையும் வந்து ஒரு பண்டிதன்கிறவன் வந்து எல்லாரையும் சமநோக்கில பாக்குறான். ஏன்னாக்கா அவன் வந்து பரமாத்மாவை பாக்குறான். எல்லாரும் அவன் வந்து வெளியில அந்த இது ரூபத்தை பாக்குறதுல எல்லாரும் ஹிருதயத்திலையும் பரமாத்மாவுக்கு எல்லாருமே பரமாத்மா ரூபத்தை அவன் பாக்குறான். ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், நிறைய இம்பார்ட்டன்ட் தான் இது பொறுக்கி பொறுக்கி எடுத்துப்போம். இப்ப யாரு படிச்சா? கமலா மாதாஜி படிச்சா. எஸ் ஜெயந்தி மாதாஜி படிங்க, அப்புறம் மீனாட்சி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏகி சம்பஸ்த போககா துக்கயோனயோ ஏவதே ஆத்யா அந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதக. ஹரே கிருஷ்ணா. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. இப்ப ஜட இயற்கையில என்னெல்லாம் இருக்கோ அதுல ஒரு நல்லது வரி இருக்கிறா போல இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு மொபைல் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு நெக்லஸா இருக்கட்டும், பட்டு புடவையா இருக்கட்டும். இப்பதான் தீபாவளி இருந்தா சேல், அது ஆஃபர், அப்படியே டெம்ப்ட் பண்ணுவா. அது இதுன்னு போய் வாங்காய்க்கு இருக்கிறது ஃபுல்லா 100% யூ கேன் சேவ். போயிட்டு வாங்கிட்டு வந்தா தானே 50% சேவ் அப்படின்னு. போகவே இல்லை, வாங்கவே இல்லைன்னா சேவிங் 100%. அது தெரியாம போயிட்டு லைன்ல நின்னு எல்லாம் வாங்கி. சோ என்னது, ஜடப்புலன்களின் தொடர்பினால் இன்பம் வரும், பின்னாடி துன்பம் வந்துட்டு இருக்கும். ஒண்ணுமே ஒரு ஃபுல் டெம்பரரி, இது பெர்மனன்ட் ஹாப்பினஸ் எல்லாம் கிடையாது. அடுத்தது ஒரு துக்கமும் வரும் அதுல. சோ அதன் காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் என்ன பண்றான்? அதில் பங்கு கொள்வதில்லை. ஜட இயற்கையில என்னெல்லாம் ஒரு அட்ராக்டிவா இருக்கும், ஆல் தட் கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்ட்னால இங்கிலீஷ்ல சொல்றப்ப இதெல்லாம் கிளிட்டரிங்கா இருக்கும். சோ நம்ம தங்க நகைகளை பாக்குறதுக்கு ஆர்டிபிஷியலா ரொம்பவே கிளிட்டரிங்கா இருக்கும். ஏன் அந்த மாதிரிதான் எல்லாம் நகை மாத்திரம் இல்லை, எதுவுமே நமக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அது ஒரு சீரியலா இருக்கட்டும், அப்படி ஒரு அடிக்ஷன் ஆயிடும். ஒரு சீரியல் நம்ம தப்பித்தவரை ஒண்ணு பார்த்துட்டோம், என்ன ஆயிடுத்து இவளுக்கு, அடுத்த நாளைக்கு இருக்கா, அது பார்க்கணும் அவளுக்கு என்ன ஆயிடுத்துன்னு அதையே இழுத்துன்னு போவா. நமக்கு அது தெரியாம ஒரு மயக்கத்துல அது பார்த்துட்டே இருக்கும். எல்லாம் அடிக்ஷன் தான், இதெல்லாம் அடிக்ஷன்ல வெளியே வரும். டீ காஃபி எஸ் அடிக்ஷன் தான். பிறக்கும் போது நம்ம எல்லாம் டீ காஃபியோட பிறக்கலையா, நம்ம கொடுத்தா வளர்த்தினா இல்ல, ஏதோ ஒரு சம் பீரியட்ல நம்ம ஆரம்பிச்சோம். அப்ப இப்ப லெவல்ல என்ன வந்திருக்கு, டீ குடிக்கலன்னா காஃபி குடிக்கலன்னா மண்டை வெடிச்சிடும், அந்த மாதிரி எல்லாம் கேட்கிறோம். அதனாலதான் இஸ்கான்ல வந்து புண்ண போக போக என்ன சொல்லுவா, அதுவும் வந்து தப்பு, டீ காஃபி கூட நீங்களாம் அடிக்ஷன் தான், லீவ் தட் அப்படின்னு. நல்லதான் நல்ல சொல்லி இது பண்ணி சொல்றா. ஒரேடியெல்லாம் விட சொல்லல, இதுவா உங்களுக்கே தெரியும். யூ நீட் நாட் ஹேவ் டு ஃபோர்ஸ் யுவர்செல்ஃப். அந்த இது வெங்காயம் பூண்டு அதெல்லாம் விட்டுடுங்க, எல்லாம் ரஜோகுணத்தை கொண்டு போய் தரணும். உங்களுக்கே ஒரு நாளைக்கு தெரிய வந்துடும், உங்களுக்கே தோணும் என்னது இது, நம்ம என்ன சாப்பிடுறோம் இதனால, அந்த மாதிரி ரொம்ப ஒரு டேஸ்டோட எல்லாம் சாப்பிட்டு அதனால ஒரு மயக்கத்தை தூங்குறோம், ஒரு லேசினஸ் வந்துடுறது. நம்ம சாத்விக ஃபுட்டு சாப்பிடலாமே, ஏன்னா இதுல வரும், இனிமேதான் லெசன்ஸ்ல வரும். 16-17 chapter is all about that only. குணங்கள் ஆகாரம் இதை பத்தி சொல்லுவா. சோ என்னது, அறிவுடையோன் இதுல எல்லாம் பங்கு கொள்ள மாட்டான். குந்தின் மகனை, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஒரு ஆரம்பம் இருக்கும், ஒரு மொபைல் வாங்கினேன், ஸ்டார்டிங்ல ரொம்ப நல்லா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும், அதுல அவ்வளவு ஃபீச்சர் அது இது நல்லா இருக்கும். ஒரு மாசம் ஆகிறதுக்குள்ள வேறொரு மொபைல் இதே இது வேறொரு கம்பெனியோட வரும், அதை விட ஒரு ஸ்லாஷ் டவுன் 50% ஆஃப்னு வரும். அது கேட்ட மாத்திரத்தை நமக்கு எல்லாம் போயிடும், இந்த இது வாங்கின சந்தோஷமா போயிடுவேன். ஏன்னா ரிலேட்டிவா இருக்கும். நம்ம வந்து அச்சோ நான் வந்து ஒரு மாசம் வெயிட் பண்ணா அது. அதே போல கல்யாணத்திலே நிறைய பேர் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். அப்ப நமக்கு வந்து ஒண்ணும் அது இதே கிடையாது. சோ இதெல்லாமே அப்படிதான், ஒரு ஆரம்பம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்கும். சோ நம்ம அதெல்லாம் பந்தப்பட்டுக்க கூடாது. இவற்றினால் மகிழ்ச்சி, ஒரு நல்ல அறிவுடையோன் இதுல எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும். இதுல என்ன விட்டல் பூச்சி காட்டியிருக்கா, அது ஒரு லைட்டு நல்லா வெளிச்சமா இருக்கேன்னு சொல்லிட்டு அது பாவம். சரி, இந்த அனிமல்ஸ்க்குலாம் மூளையெல்லாம் அவ்வளவு கிடையாது இல்லையா, பாவங்கள் அது. போகும் கிட்டக்கு போகும், ரொம்ப சூடா இருக்கிறதுனால சிங்கி போயிடும். அதே போல இதுக்கு வந்து காது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் டியருக்கு, இப்படி அது இல்ல. ஐ திங்க் சம் இது நோருக்கு ஒரு புலன் கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும். ஸோ இட் கெட்ஸ் கேப்சர்ட், அந்த மாதிரி போகும். அதே போல ஆனையை கேப்சர் பண்றது, ஒரு குழி போட்டுட்டு அதுக்கு மேல இன்னும் போட்டு வச்சிருப்பா, அதை அட்ராக்ட் ஆயிட்டு அது போகும்போது, அதை எடுக்க போகும்போது அந்த பிட்ல விழுந்துடும். மீனுக்கு அந்த இது போடுவாரு, வெயிட் அது போடுவா இன்னும் சாப்பிடறதுக்கு, அது சாப்பிடறதுக்கு அது பிடிக்கும், எடுத்துடுவோம், போச்சு, மீனோட உயிர் போச்சு. அதே போல இந்த இது
தேனின்னு நினைக்கிறேன். இட் டேக்ஸ் த நெக்டர், இந்த இதுல ஃப்ளவர்ல இருக்கிற அந்த இது அது என்னது நெக்டர், என்னது அமிர்தம் அல்ல, என்ன சொல்லுவா, தேன் வந்து அது பெருகிறதுக்கு இப்படி போகும். அப்புறம் அந்த இது சன் செட் ஆனோட்டு என்ன எல்லாம் இப்படி மூடிடும் ஃப்ளவர். அப்ப அதுக்குள்ள இவ்வளவு நேரம் இருக்கும்போதே இறங்கிடும். சோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பூச்சிகள், இதெல்லாம் நம்ம எல்லாம் கடந்துதான் வந்திருக்கோம். நம்ம இந்த மாதிரி எல்லாம் பூச்சியும் என்னது மானாவும் மீனாவெல்லாம் இருந்துட்டு தான் இப்போ ஹியூமன் ஃபார்ம் வந்திருக்கும். ஆனா ஹியூமன் ஃபார்ம் வந்த அப்புறமா நம்ம வந்து இதுல எல்லாம் அட்ராக்ஷன், கண்ணால ஏனோ பார்த்தேன் அட்ராக்ட், காதால கேட்டேன் அட்ராக்ட், இந்த மாதிரி வந்துட்டோம்னாக்கா திரும்பி மாட்டி முழிக்க வேண்டாம். அதனால நம்ம வந்து புலன்களை எல்லாம் அதை அந்த லெவல்ல வச்சுட்டு இல்லடா அதை வந்து டைவர்ட் எங்க பண்ணிடணும். கண்ணு ரொம்ப நன்னா இருக்கா, பாக்கணும்னு ஆசையா இருக்கா, பகவான் விக்கிரத்தை பாரு. பாட்டு கேட்கறதுக்கு ஆசையா இருக்கா, பகவான் பஜனை கேளு. நம்ம பாடணும்னு ஆசையா இருக்கா, வேற பிலிம் சாங் எல்லாம் இல்ல, பஜன் பாடு அப்படின்னு விட்டுருணும். அதனாலதான் இந்த நம்ம இஸ்கான்ல வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கா. உங்களுக்கு வந்து பஜனும் கேட்கலாம் இல்ல. ஆனா 18 days முடியட்டும். 18 days முடிஞ்ச அப்புறம் நீங்க பாருங்க, நல்லா இருக்கும். லைஃப் வில் பி சோ பிளிஸ்ஃபுல். அந்த கிளாஸ்க்கே பிளிஸ்ஃபுல் தான் நாங்க பேர் வச்சு, நாங்க பேர் மிஸ் மாதாஜி பேர் வச்சது பிளிஸ்ஃபுல் பஜன், பிளிஸ்ஃபுல் ஷோகா கிளாஸ். ஓகே, யார் படிக்கணும்? மீனாட்சி மாதாஜி படிங்க. शक्नोति हैव यः सोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः ससुखी नरः. சூக்கி சூனா இப்படி போடுவா இல்லையா, ஒரு மாதிரி சுகி நரக. சுகினா சுகமா இருக்கான், நரனா மனிதர்கள். அது வந்து மனிதர்கள் நல்லா இருப்பாங்க, சுகி நல்லா சுகமா இருப்பான் அப்படின்னு. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, உடலை விட்டு நம்ம அந்த உயிர் போறதுக்கு முன்னாடி உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும். கண்ணொன்னு அட்ராக்ட் பண்ண தோணும், நோ கண்ட்ரோல், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி டில் தி எண்ட் ஆஃப் ஹிஸ் லைஃப் அவன் கண்ட்ரோல் பண்ண என்ன ஆகும், பொறுத்து கொள்ளவும். காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியோட இருப்பான். அவன் வந்து யங் லைஃப்லயே நம்ம தான் வந்து குழந்தைகள் எல்லாம் படிக்கிறோம். இப்ப நான் வந்து I'm still a kids teacher தான். இந்த மாதாஜி கொஞ்சம் ஒரு 1 month பிரேக் எடுத்தனால நான் இங்க வந்துட்டேன். Otherwise I'm a kid teacher. I'm very happy to be a kid teacher. குழந்தைகள்லாம் அவ்வளவு இன்னசென்ட். சொன்னா இது ஏன்னா மிகையா சொல்றேனோ அப்படி தோணும். ரொம்ப இன்னசென்ட். நம்ம என்ன சொல்றோமோ அப்படியே புரிஞ்சுட்டா they will just follow. அவங்க வேற கவுண்டர் டிசைட் பண்றதுக்கோ கொஸ்டின் கேட்கறதுக்கு தெரியாது போவாங்க அதுலாம். சோ என்னது அந்த சொல்ல வந்தேன், காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் அப்ப இந்த சின்ன வயசுலயே நம்ம வந்து அது வந்து பண்ணிட்டோம்னாக்க இந்த நம்ம வந்து முக்தி கிடைத்ததான் ஒரு ஆனந்தம் கிடைக்கும்னா அந்த ஆனந்தம் இப்போ நம்ம முக்தி கிடைச்சப்பறம் தானே தெரியும் அப்படின்னா இங்கே நம்ம வந்து அதை அனுபவிக்கணும். எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு ஒண்ணு கண்ணு காது மூக்கு எல்லாம் ஜஸ்ட் ஃபோக்கஸ் ஒன்லி ஆன் காட். பாக்கியம் பார்க்கலாம், இந்த உலகத்துல இருக்குமே அதையும் பார்க்கலாம். ஏன்னா குடும்பத்தோட இருக்கும், இல்ல நான் வரல நீங்க மாத்திரம் போங்க பிக்சருக்கு, நான் வரல நீங்க ஹோட்டல் போலாமே, அவ கூடயும் போலாம். ஆனா ரொம்ப நமக்கு எது மனசுல வைக்கிறது, வீட்டு சாப்பாடு தான். என்ன இது பிக்சர் சரி, அவ கூட வந்திருக்கேன், இன்னொருக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கு, அவ்வளவுதான். நமக்கு மனசு லைக்காது. சோ அந்த லெவல்ல நம்ம வந்து ஒப்புக்கு அவ கூட இருக்கிற போல இருக்கணும். ஆனா நம்ம எப்படி இருக்கணும், பற்றுதல்னா இந்த சைடு இருக்கணும், அங்கெல்லாம் ஜாஸ்தி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவன் என்ன ஆகும்னாக்க இங்கே இந்த உலகத்தையே நம்ம வந்து அந்த புக்தி அடைந்த நிலையில என்ன நம்ம ஆனந்தத்தை அனுபவிப்போமோ அது வந்து இங்கே நம்ம வந்து அனுபவிக்கலாம். மகிழ்ச்சியோட நிற்பான், இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியோட நிற்பான். எஸ், அடுத்தது யார் படிக்கிறாள்? நெக்ஸ்ட் கமலா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஓகே. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. போக்தாராம் யஜ்ஞ தபசாம். போக்தானா என்னது? அனுபவிப்பாளர். யார் அனுபவிக்கிறா? யஜ்ஞ தபஸ் எல்லாம் நம்ம என்ன யஜ்ஞம் பண்றோமோ தபசு பண்றோமோ ஒரு ஆளுக்கு போறதும். அது யாருக்கு போறது? இப்ப நம்ம என்னெல்லாமோ யஜ்ஞம் பண்றோம் இல்லையா? இப்ப நம்ம என்ன சொன்னோம், ஒரு கணபதி ஹோமம், அப்புறம் என்னது ஒரு நவகிரக ஹோமம், சுதர்ஷன ஹோமம், அந்த ஹோமம், சண்டி ஹோமம். இப்ப ஏதோ கேட்டேன், சண்டி ஹோமம், இப்படி நிறைய ஹோமம் நடக்கிறது. ஆனா எல்லாத்தையும் என்ன பண்றா? ஓம் சொல்லிட்டுதான் எல்லாம் போடுறான். அந்த ஓம் யாருக்கு போய் சேர்றது? கிருஷ்ணா. எந்த அடிப்படையில சொல்றோம்னா 10வது அத்தியாயத்துல சொல்றாரு. அவர் சொல்ற நான் ஓங்கிற ஒலியில இருக்கேன் அப்படிங்கிற. அப்ப என்னது? எல்லாமே கிருஷ்ணருக்கு தான் போய் சேர்றது. இப்ப நம்ம ஒரு பிளான்ட்டுக்கு தண்ணி விடுறோம், ஒரு செடி நம்ம வீட்டுல வளர்த்தணும், ஆஹா இல்ல நல்ல பூ பூக்கிறது, ரோஜா பூ பூக்குறது, அந்த ரோஜா பூக்கு மாத்திரம் கொடுக்குறோமா? தண்ணி இல்ல, நம்ம அந்த இதுலதான் போடுறோம், சாயில தான் போடுறோம். நல்ல இலைகளோ பூக்களோ பழங்களோ வருதுனாக்கா நம்ம அந்த மண்ணுக்கு தான் போடுறோம். இப்ப நமக்கு சாப்பாடு அப்படித்தானே, வாயால சாப்பிடுறோம்,
கண்ணுக்கு குளிர்ச்சி சொல்லிட்டு ஏதோ ஒரு கேரட் சாப்பிடணும், கண்ணு வந்து நல்லா தெரியும், கேரட் பாலக் சாப்பிட்டா நல்ல ஒரு சம்திங் அதெல்லாம் நினைக்கிறோம். ஆனா கண்ணுல எல்லாம் குத்திக்க மாட்டோமே கேரட், அப்படி எல்லாம் போகாது. எல்லாம் வாய் வழியா போய் வயத்துக்குள்ள போயிட்டு அப்புறம் இந்த blood will absorb whatever is அதோட இன்கிரீடியன்ட் என்ன இருக்கோ அதை அப்சர்வ் பண்ணி இந்த பாடி பார்ட்ஸ்க்கு அனுப்புறா போல. சேம் வே ஓம்னு சொல்லும் போதே எல்லாம் கிருஷ்ணனுக்கு போயாச்சு, அதுதான் அர்ப்பணம், பகவானுக்கு தான் போய் சேர்றது. சோ போக்தாராம் யஜ்ய தபசாம், யஜ்யம் தபஸ் இதெல்லாம் யாரு அனுபவிக்கிறார்? கிருஷ்ணர் தான். சர்வலோக மகேஸ்வரம், மகா ஈஸ்வர், மகா ஈஸ்வரி மகேஸ்வர், யார் எல்லா உலகத்திலும் கடவுளா இருக்கிறவர், எல்லாருக்கும் கடவுள், டெமிகாட்ஸ்க்கும் கடவுள், நமக்கும் உள்ள கடவுள், எல்லா உயிர்வாய்களின் கடவுள் யாரு? கடவுள் கிருஷ்ணர் தான். சுகிருத்தம் சர்வபூதானாம், எல்லாரிடத்திலும் நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கார், யாருக்கும் அவர் எனிமி கிடையாது. அவர் வந்து இஸ் ஃப்ரெண்ட்லி டுவர்ட் ஆல் லிவிங் பீங்ஸ். அந்த மாதிரி ஞாத்வாமாம் சாந்தி ருச்சதி, இது உங்களுக்கு தெரிஞ்சு கொடுத்துறேன். இந்த ஞானம் இருந்தா சாந்தி கிடைக்கும், ருச்சதி சாந்தி கிடைக்கும். இந்த ஸ்லோகம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், வெரி நைஸ். பட் நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாய்களையும் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களில் இருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இது இந்த ஃபேக்டர், நிறைய ஃபேக்ட்ஸ் ஒன்னு சொல்லிட்டே போறார், நிறைய ஒரு ஸ்லோக்கால இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டோம்னா we are on the right track. நமக்கு வந்து பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை இருக்குன்னு தெரியும். அண்ட் இந்த ஃபெய்த், நல்ல ஃபெய்த் வந்துன்னா என்னது, பயமே இருக்காது. ஃபர்ஸ்ட் நல்ல வரும். நீ அடுத்ததுல ஃபியர்லெஸ்னஸ், என்னது நல்ல காட்லி குவாலிட்டிஸ்னா ஃபர்ஸ்ட் அடுத்தது ஃபியர்லெஸ். என்ன ஃபியர்லெஸ், பயம் இல்லை. என்னது பயம்? பகவான் இருக்கும்போது நமக்கு என்ன பயம்? அவர் தான் பாத்துக்க போறாரு. ஒரு குழந்தைலாம் நம்ம கையை பிடிச்சு அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அம்மா விட்டுடுவா, கை விட்டு நான் எங்கேயோ லாஸ்ட் ஆயிடுவேன், அதெல்லாம் ஒன்னும் பயமே இருக்காது. அம்மா கை பிடிச்சுன்னு கிளம்பி போயிட்டே இருப்போம். இப்ப நம்மளே ஒரு வண்டியில போறோம், ட்ரெயின்ல போறோம், அந்த ட்ரெயின் வந்து டிரைவர் யாரு, என்ன ஐடி காட்டுப்பா, நீங்க சரியா ஓட்டுவரியா, என்ன எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ், அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டேன். ஒரு தைரியத்துல உட்காரணும். இன்னும் ஒரு ட்ரெயின்லயே நம்ம எவ்வளவு பயணம் பண்றோம், அங்க போயிட்டு நான் ஒழுங்கா இருக்கா, உங்க இன்ஜின் எல்லாம் சரியா இருக்கா, எல்லாம் செக் பண்றோமா, இல்ல அவன் தான் ஒழுங்கா குவாலிஃபைடா எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்னும் பாக்குறது. ஏதோ ஒரு நம்பிக்கையில போறோம். அது பிளெயினா இருக்கட்டும், ட்ரெயினா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், சும்மா ஏதோ நம்பிக்கையில போறோம் நம்ம. அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் பேர்ல நம்ம நம்பிக்கை வேணும். ஆனா அதுதான் வரதில்லை. ஒரு டிரைவர் பேர்ல உள்ள நம்பிக்கை வரதுக்குள்ளே நம்ம பகவான்கிட்ட நம்புறதில்லை. இல்ல நான் உடனே நான் சேவ் பண்ணாதே என் குழந்தைக்கு இல்ல, நான் வந்து எல்லாம் பண்ணணும், அதே நாளைக்கு தான் பகவான் பார்த்து, இல்ல அது எப்படி பார்த்து வர பிளான் பண்ணலாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். பட் கடவுள் என்ன பார்த்துன்னு தான் இருக்காரு. நான் பக்தி பண்ணும்போது என்ன, அவர் என்ன கைவிட மாட்டார். ஏன்னா பகவத்கீதையில பிச்சு பிச்சு சொல்றாரு, மை டிவோட்டி வில் நாட் பெரிஷ், மை டிவோட்டி வில் நாட் பெரிஷ்னு ஒரு இடத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அண்ட் நான் வந்து பக்தர்களை வந்து நான் விட மாட்டேன், ஆல்வேஸ் இது ஒரு ஸ்டோரி வரும்போது நம்ம பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் எல்லாம் பாகவதத்துல இருந்து யாரும் ரிட்டன் பை சம்படி அதெல்லாம் கிடையாது, பாகவதத்துல உள்ள ஸ்டோரிஸ் தான். சோ அந்த இந்த ஞானம் இருக்கிறவா வந்து சாந்தி கிடைக்கும். சோ வாழ்க்கைக்கான பாடம் என்னது, ஆல்மோஸ்ட் எண்ட் ஆயிடுச்சு. போக்தாராம் யஜ்ய தபசாம், யார் இதெல்லாம் அனுபவிக்கிறார்? கிருஷ்ணர். சர்வலோகம் ஐஸ்வரம், எல்லா ஈஸ்வரர்களுக்கும் மகா ஈஸ்வரா இருக்கிறவர் கிருஷ்ணர். சுகிருதம் சர்வபூதானம், எல்லா உயிர்வாழ்களின் குற்ற நண்பரா இருக்கிறவர் அவர் தான். சோ சர்வலோகமேஸ்வரன், கடவுளை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை, தலை சிறந்த தேவர்களை விட சிறந்தவர், எல்லா லோகங்கள் மற்றும் தேவர்களுக்கு உரிமையாளர். சுகிருதம் சர்வபூதானம்னா எல்லா உயிர்வாழ்களின் முற்ற நண்பர். அப்ப இது வந்து கடவுளை பற்றிய அறிவு இருந்தா என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும், சாந்தி கிடைக்கும். கடவுளை பற்றிய அறிவின்மை பகவத்கீதை வரல. பகவத்கீதையில வந்தாலும் வந்து கான்பிடன்ஸ் இருக்கணும், நல்லா புரிஞ்சுக்கிற இது. இன்னும் மாதாஜி சொல்ற சும்மா காது கேட்டு டைம் பாஸ் அந்த மாதிரி இருந்தனா வராது. டோட்டல் கன்விக்ஷன், எஸ் திஸ் இஸ் த ஃபேக்ட், அது தெரிஞ்சு கொடுத்தனா சாந்தியா இருக்கலாம். சோ அதனால அது படிக்காத கீ அந்த மாதிரி கொஞ்சம் இது ஃபெய்த் இல்லைன்னா அமைதி இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு கத்தி கதறல், அது மாதிரி ஒரு டென்ஷன், அதனால ஹைப்பர் டென்ஷன், அதனால ஒரு மருந்து சாப்பிட்டேன் என்னெல்லாம். இப்ப பார்த்தா பயமா இருக்கு, இந்த லெவலுக்கு போயிடுதே அப்படின்னு. தூக்கம் இல்லையா, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிடு. பசி இல்லையா, சாப்பிடு. அதனால நேச்சுரல் பசியும் தூக்கம் நேச்சுரலா வரணும், அது வரலையா, மருந்து சாப்பிடு. ஏன்னா பிகாஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் அழகா ஜப்பம் பண்ணலாம். ஜப்பம் பண்ணும்போது காபி குடிச்சா மண்டை வலி வருது அப்படின்னா ஜப்பம் பண்ணுங்க. காஃபி குடிச்சதை விட ஃப்ரெஷ்னஸ் வந்துடும், மண்டை வலியும் வராது, ஃப்ரெஷ்னஸ் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிடைக்கும். நிறைய ஜப்பம் பண்ண ஸோ வி ட்ரெயின் நேச்சுரல் ப்ராசஸ். இந்த நேச்சுரோபத்தின்னு வரப்பல இங்க நேச்சுரோபத்தி தான் சொல்லி கொடுக்கும். எஸ். சோ அமைதிக்கான விதிமுறை என்னது? கிருஷ்ணரை உச்ச அனுபவிப்பாளர் நம்பிக்கை வரணும். கிருஷ்ணர் தான் உச்ச கட்டுப்பாட்டாளர், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். அவர் ஒரு இலை எல்லாம் இந்த தமிழ் பாட்டுல ஒரு இலையும் அசையாது, அவர் இல்லாமல் ஒண்ணுமே அசையாது, அவர் இல்லாமல் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு. கிருஷ்ணன் மட்டுமே நமது நலம் விரும்பும் நண்பர், அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாயः. இப்ப பக்தன் அண்ட் பக்தர் இல்லாதவளோட ஒரு டிஃபரன்ஸ் காட்டியிருக்கோம். நிலநடுக்கம், ஒரு அர்த்வேக் வருது. அர்த்வேக் மீன்ஸ் காமன் இல்லையா? அவர் வந்து பக்தரோட வீடு விழாது, பக்தர்களோ நீ பக்தன் இல்லையா உன் வீடு விழும், அந்த மாதிரி எல்லாம் இப்போ இது பண்ணிட்டு வராது. ஒரு பிரளயம் வந்தா, ஒரு என்னது டிராட் வந்தா எல்லாரும் அது கஷ்டப்படுவா. ஒரே ஃப்ளட் வந்தாலும் எல்லாரும் கஷ்டப்படுவா. ஒரு நிலநடுக்கம் வந்தாலும் எல்லாரும் வீடு விழும். இப்பதான் நிறைய ஸ்டோரிங்கிறேன், நியூஸ் தான் பார்த்துட்டே இருக்கோமே. சோ பக்தன் இல்லாதவன் என்ன பண்ண, ரொம்ப மனசு ஒடிச்சு போயிடும். மகான இவ்வளவு ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு என் வீடு போயிடுத்தேன்னு அவன் அழுவான். பக்தன்ற என்ன நினைப்பான், கிருஷ்ணரின் திட்டத்தை நான் நம்புகிறேன். புரிந்து கொடுத்தா வெரி குட். இது ஆல்ரெடி ரொம்ப பழைய வீடாதான் இருந்தது, ரிப்பேரிங்லாம் நிறைய இருந்தது. போயிடுத்தா இது ஏதோ கவர்மெண்ட் வந்து இப்ப காம்பன்சேஷன் கொடுப்பா, ஏதோ ஒண்ணு கிடைக்கும், ஐ பில்ட் அ நியூ ஹவுஸ், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடா அவன் இருக்கும். ஸோ பக்தன் வில் ஆல்வேஸ் திங்க் இன் அ பாசிட்டிவ் டர்ம். God is there for me அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்போ வந்து he won't get disturbed. ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். பக்தன், அது வேலிதார் எக்ஸாம்பிள் இஸ், பக்தன் அல்லாதவர் என்ன நினைக்கிறான், நான் சம்பாதிச்சேன், இந்த பணம் என்னுடையது, அந்த மாதிரி ஒரு கர்வத்தை இருப்பான். நான் அதை சம்பாதித்தேன், அதனால் என்னுடையது. பக்தர்களும் இட் இஸ் நாட் தட் பக்தர்லாம் எந்த நேரமும் இஸ்கான் கோயில உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கா, மிருதங்கத்தை அடிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா நாமம் பண்ணிட்டு அவர் பண்ணிட்டு இருக்கா. நோ, தேர் ஆல்சோ ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ். எல்லாம் டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், PhD எல்லாம் இருக்கா. டிவோட்டிஸ் பார்த்தா நமக்கு அவ்வளவு இதா இருக்கும், இவ்வளவு எல்லாம் படிச்சுவானா இவ்வளவு வந்திருக்கா அப்படின்னு. சோ அவளுக்கு என்ன அவ்வளவு கன்விக்ஷன் வந்துடுது, எஸ் கிருஷ்ணா இஸ் ஆல் இஸ் கிரேட் அப்படின்னு. ஆல்ரெடி படிக்கிற காலத்துல நிறைய இந்த மாதிரி எல்லாம் பௌதிக இதெல்லாம் படிச்சுட்டு ஒரு திருப்தி இல்லாம நம்ம NLD பிரபுஜி, நம்ம சென்டர் ஹெட்டே என்னது, அவர் ஐஐடி கான்பூர்ல படிச்சு, அப்புறம் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல இன்ஃபோசிஸ்ல போய், அப்புறம் அது ஒரு மாதிரி சரியா he was not getting ஒரு மாதிரி ஒரு திருப்தி இல்லாம இருந்து ப்ரொஃபஸர் ஆனார். அதுலயும் ஒன்னும் திருப்தி இல்லை. சரி பார்த்தா இதெல்லாம் நமக்கு ஒன்னும் ஒத்து வராது. ஃப்ரெண்டு கூட சும்மா இஸ்கான் கோயில் போயிட்டு வந்தார், அது பிடிச்சு போயிடுத்து அவருக்கு. நான் சன்னியாசி ஆடுறேன். ஒன் டிசிஷன், அப்படி ஒரு சின்ன ஒரு தீப்பொறி மாதிரி டிசைட் பண்ணார். இஸ் ஹாப்பின்னு. ஹாப்பினா என்னது, அம்மா அப்பாவே வந்து ஓஹோ 2 பிள்ளைகள் இருக்கா, அவன் முன்னொருத்த வந்து ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருக்கான், ஐடில தான், பாம்பேல இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், எல்லாம் கரெக்ட் தான். அவனுக்கு அந்த இது வரல. இஸ் ஹாப்பி வித் ஆல் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல. இஸ் ஆல்சோ ஹாப்பி. அம்மா அப்பா என்ன பண்றா, இந்த பிள்ளை கூட தான் ஆசிரமத்திலே இருக்கா, என் பிள்ளைதான் எங்களுக்கு எல்லாம் வந்து வழிகாட்டினா, நாங்க எல்லா பகவானும் நம்ம ஏதோ நார்மல் லைஃப் லீட் பண்ணினோம், இவன் இந்த டிசிஷன் எடுத்தோன்னா எங்களுக்கும் ஒரு உடன்பாடு ஆயிடுத்து, நாங்களும் இவன் கூடிய வந்திருக்கோம் சொல்லிட்டு அவனும் டீச் பண்றான். எங்க மாதிரி ஒரு கிளாஸ் அவங்களும் எடுக்கிறாங்க, எல்லாம் ஒரு ஹானரி சர்வீஸ், எல்லாம் வயசாயிடுச்சு அவங்களுக்கும். ஓகே, அப்ப இப்ப இந்த ஆளும் நிறைய சம்பாதிக்கிறான்னு இருக்கும், ஆனா அவன் என்ன ஹாப்பி. ஓகே, பகவானுடைய இச்சை, அவருக்கு என்ன கொடுக்கணுமோ எல்லாம் அவருடைய கிருஷ்ணரின் கருணை. கொடுக்கணும்னு நினைக்கிறார், கொடுக்கிறார், மழையா பொழிய வைக்கிறார், இல்லையா எடுக்கணும்னு நினைக்கிறாரு, ஓகே அவரோட இது அப்படின்னு விட்டு விடுறாரு. he doesn't get affected. சுகமும் ரொம்ப சுகத்தை ஆடவும் மாட்டான், துக்கம் வந்தா ரொம்ப துக்கத்தை தொடர்ந்து போக மாட்டான். இந்த தர்மத்தின் 4 தூண்கள் என்னெல்லாம், அது கருணை, சத்தியம், தவம், தூய்மை. இது 4 நமக்கு வந்து தர்மத்தோட இதுல பாத்துல இருக்கணும்னா we have to observe all this. கருணைனா என்னது, எல்லா உயிர்களிடமும் இரக்கம் காட்ட வேண்டும். அப்புறம் சத்தியம், எப்பொழுதும் உண்மை பேசுதல். அது நம்மளுடைய எனிமி இருந்தா கூட அவனுக்கு நம்ம வேற விதமா அப்படி இல்லை, உண்மை என்னவோ அது சொல்லணும். புலன்களை கட்டுப்படுத்துதல். அப்புறம் உடல் மனம் சுத்தமாக இருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா. பாண்டவர்கள்லாம் எப்படி இருந்தாங்க, இவ்வளவு அஜ்ஞான வாசம், அந்த வாசம், இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இவ்வளவுலாம் நம்ம பகவானை நம்பினோம், என்ன கொடுத்தாரு பகவான், கிருஷ்ணராவது என்னவாது அப்படிலாம் நினைக்கவே இல்லை. அவ்வளவு கஷ்டத்தையும் பகவானுடைய என்னது தொண்டு புரியறது மாத்திரம், அவரை நினைத்து வர்ஷிப் பண்றது மாத்திரம் அவங்க விடவே இல்லை. பாண்டவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர், ஆனால் கிருஷ்ணர் மீதான நம்பிக்கையை இழக்கவில்லை. ஒரு கதை இருக்கு, துர்வாச முனி அம்பரீஷ கதை பார்த்து 2 கதை இருக்கு. இன்னைக்குதான் குயிக்கா எடுத்தேன், மியூட் பண்ணிடுவோம் மத்தாஜி, பண்ணிட்டேன். துர்வாச அம்பரீஷ் மகாராஜா. அந்த காலத்துல நம்ம பகவான் இவர் சொல்லுவார், கிருஷ்ணா சொல்லுவார், நான் வந்து மனிதர்கள்ல நான் ராஜாவா இருக்கேன், மன்னனா இருக்கேன் அப்படின்னு. சோ அவர் வந்து அப்ப அந்த காலத்துல இருந்து ராஜாமார்கள்ல எப்படின்னா தெய்வீக அருள் அப்படி இருக்கும், அவகிட்ட தெய்வீக அருள் இருக்கும். சோ அந்த நிறைய வந்து பூஜை புனஸ்காரம் எப்பவுமே. ஆன் த ராஜானா ஐ கிவன் a job of taking care of the kingdom. அப்ப ஐ எம் டிஃபரெண்ட். இந்த காலத்து பொலிட்டிஷியன்ல கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஆன்மீகத்துல அவ்வளவு நல்லா இதா இருப்பா. சோ வந்து ஏகாதசி விரதம் வந்து அவர் அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தார். சோ ஒரு ஏகாதசி முடிஞ்சு அடுத்த துவாதசியில the time will be given.
இந்த டைம்குள்ள இந்த டைம்ல இருந்து இந்த டைம்குள்ள நீங்க வந்து ஃபாஸ்டிங் வந்து முடிக்கணும், இது பண்ணணும். என்னது, யூ ஹேவ் டு ஈட் சம்திங். நிர்ஜலமா இருந்ததுனாக்கா நம்ம தண்ணியாவது குடிச்சு அதை வந்து இது பண்ணணும். யூ ஹேவ் டு கம்ப்ளீட் தட் ஃபாஸ்டிங். அப்பதான் அதோட பலன் கிடைக்கும். சோ அவர் வந்து துவாதசி வந்தது, சரி துவாதசிக்கு வந்து ஏற்பாடு பண்ணி அந்த ஒரு டைம் வந்துட்டு அவர் வந்து சாப்பிடணும்னு எல்லாம் தயார் பண்ணியாச்சு, எல்லாம் ஆச்சு. அந்த டைமா வந்து துர்வாச முனிவர். அவருக்கு என்னன்னாக்கா, பெரிய பக்தனோ, இவனுக்குதான் பெரிய உனக்கு பேர் புகழ் எல்லாம் இருக்கோ, அவன் என்னதான் பெரிய பக்தன், போய் டெஸ்ட் பண்ணி தான் பாக்கலாம்னு சொல்லிட்டு வேணும்னு வர. அவர் வந்து டெஸ்ட் பண்றதுக்குனே வர. துவாதசி அன்னைக்கு நான் தான் போய் பாக்கலாம். வந்துட்டு ஆஹா வந்துட்டீங்களா, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்றேன். இல்ல நான் நதியில போயிட்டு குளிச்சுட்டு வரேன், உங்க வீட்டுல சாப்பிடுறேன், இருந்தாலே வந்திருக்கேன், ஆனா குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். போன ஆளு வரவே இல்லை. இவருக்கா பாக்குற டைம் போறது. ஏகாதசி பாசி முடிந்து துவாதசி அன்னைக்கு அந்த டைம்குள்ள சாப்பிடணுமே. அப்போ என்ன டைம் போயிட்டே இருக்கு, இவர் என்ன வந்தா இது ஆள் இல்லையே. அண்ட் அதித்தி தேவோ பவா, அதித்திகள்லாம் வந்தா ஃபர்ஸ்ட் அவளுக்கு தான் நம்ம சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். அதானே வழக்கம் இல்லையா? சோ இவர் வெயிட் பண்றாரு. இவர் போட்டு சாப்பிட்டு இருக்கலாமே, என்ன பண்ற. அதுக்குள்ள ஒரு வயசான ஒருத்தர் வந்துடுச்சுன்னா, அதுக்கு என்னப்பா, நீ ஏதாவது நிர்ஜல உபாசம் தானே, நீ தண்ணி குடிச்சிடும். ஸோ தட் வில் ஃபினிஷ் யுவர் ஃபாஸ்டிங், இது கம்ப்ளீட் பண்ணா போலயும் இருக்கும். அண்ட் ஒரு அதித்தியை வந்து நீ அவமதிச்சா போல இருக்காது. தண்ணி குடிக்கிறது இஸ் நாட் சாப்பாடு கிடையாது அப்படின்னு. சரி அவர் அப்படி சொல்றான்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறான். வந்தாச்சு. இவர் அதுதான் வெயிட் பண்ணியிருக்காரு, இவர் எப்படி மடக்கலாம் அப்படின்னு. நீ எப்படி, நான் ஒரு அதித்தி வந்திருக்கேன், எனக்கு ஒரு அவமரியாதை பண்ணி நீ எப்படி அந்த தண்ணி குடிக்கலாம், நான் வந்து எனக்கு தானே ஃபர்ஸ்ட் ஆஃபர் பண்ண அப்படின்னு. ஐயோ நான் உங்களை அவமதிக்கிறதுக்கலாம் அப்படின்னு இவர் ஆன மட்டும் சொல்றாரு. இல்லவே இல்லை, ஒரு பூதத்தை ஏவரா, அவரோட பவரால ஒரு பூதத்தை ஏவி இவர் ஜஸ்ட் கில் திஸ் மேன் அப்படின்னு. அப்ப இதெல்லாம் ஆக்சுவலி குழந்தைகளோட யூடியூப்ல இருக்கு. சோ அதுக்குள்ள என்னது, இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ள அங்கே வந்தாச்சு. இந்த சக்கரம் பகவான் வராரோ இல்லையோ, பகவானோட வாகனம் இல்ல பகவானோட சக்கரம் வந்துடும். ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சுட்டு இருக்கு, அது வந்து இது அந்த என்னது டிமன, அந்த பூதத்தை வந்து கொன்னுடுறது. அப்புறம் அது கொன்னுட்டு போகணும் இல்லையா, துர்வாசரை பின்தொடர்றது. நீதானே இதெல்லாம் பண்ணுன்னு அதுதான் ஓடுறாரு துர்வாசர். துண்டை காணும் துணியை காணும் சொல்லிட்டு ஓடுன்னு ஓடுறாரு. எங்க போறாரு, சிவன்ட்டு போறார். சிவன் பகவான் இந்த மாதிரி ஆயிடுத்து, இன்னும் பூதம் பூதத்தையும் கொண்டு கொடுத்து சக்கரம் என் பின்னாடி வருது, கிருஷ்ணரோட சக்கரம் வந்து நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. சாரி, என்னால எல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது, நீ பெரிய அபச்சாரம் பண்ணிருக்க, எங்கிட்ட அது சொல்யூஷனே கிடையாது, நீ போ. பிரம்மாட்ட போற. பிரம்மா அதேதான் சொல்றாரு, சாரி என்னாலையும் ஒன்னும் ஹெல்ப் பண்ண முடியாது, நீ வந்து கிருஷ்ணாட்டியே போ அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போனோன்னு கிருஷ்ணா சொல்றாரு, சாரி என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, என்னோட சக்கரம் வெளியில வந்து கொடுத்து, சக்கரம் வந்து உன் பின்தொடர்றதுன்னா அதுக்கு எனக்கு அது இது கிடையாது, நீ ஒண்ணு பண்ணலாம். நீ என்ன பண்ணலாம்னா, யார அபச்சாரம் பண்ணியோ அந்த டிவோட்டியோட காலில் விழுது. சோ தட் சக்கரம் வந்து ஸ்டாப் ஆயிடும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து வர்றாரு ஆல் த வே, எங்கெல்லாம் மேல உலகம் எல்லாம் போயிட்டு திரும்பி வர்றாரு. கீழ் உலகத்துக்கு வந்து அம்பரீஷ் மகாராஜோட காலை பிடிச்சு, என்ன மன்னிச்சிருப்பா, நான் ஏதோ உன்னோட பக்தியை டெஸ்ட் பண்றதுக்கு தான், நீ பெரிய ஆளா அப்படி இப்படி இல்லைன்னு நினைச்சுதான் நம்ம வந்தேன் அப்படின்னு. அப்போ இவர் வந்து அம்பரீஷ் மகாராஜ் சொல்ற, வேண்டா சக்கரம், சக்கரத்தாழ்வாரே ஒண்ணும் பண்ணிடாதீங்க, அவர் தெரியாம பண்ணிட்டார், நல்லவர் தான் அப்படின்னு சொல்லி. அப்போ எவ்வளவு he didn't feel offended or anything. ஏதோ ஒரு தப்பு நடந்துடுத்து, நோ ப்ராப்ளம், அதனால நீங்க வந்து ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படியே மன்னித்துடுற. சோ துர்வாச ரிஷி ராஜா அம்பரீஷை சபிக்க விரும்பினாலும் ராஜா அம்பரீஷ் மன்னித்து துர்வாச ரிஷியை கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்திலிருந்து காப்பாற்றுகிறார். இது ஒரு ஸ்டோரி இருக்கு, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி பாகவதத்துல வரும். அடுத்த லெவல் உங்களோட பாகவதம் ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய வரும், அதனால ப்ளீஸ் கண்டினியூ. அடுத்தது வேற ஒரு ஸ்டோரி இருக்கு. இதெல்லாம் இந்த இதுதான் கர்ம நடவடிக்கைகளின் காரணமாக நிருகா, மன்னன் பேரு நிருகா, அவரோட வீழ்ச்சி என்னன்னா, ஒரு நிருகாங்கிற ஒரு மன்னர் வந்து ரொம்ப தாராள மனப்பான்மை. டெய்லியே வந்து 100 பசுக்களை வந்து தானம் கொடுத்திருந்தார் பிராமணர்களுக்கு. சோ எல்லாரும் வாங்க, நான் வந்து 100 இது கொடுக்குறேன், பசுக்கள் கொடுக்குறேன் அப்படின்னு. பசு எல்லாம் பாக்குறது சேமா தானே இருக்கும் இல்லையா? அப்ப எல்லாரும் வருவா, எல்லாருக்கும் தானம் 100 கொடுத்து எல்லாம் வவா எடுத்துன்னு போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வாட்டி என்ன எடுத்துனாக்கா, ஒரு பிராமணன் வந்து இது வாங்கிட்டு போனப்பறம் அடுத்த நாளைக்கு காலையில் பாக்குற 99 தான் இருக்கு. 100 இருந்து நான் நேத்தி கொண்டு வந்தேனே, எங்க போச்சு 100வது அப்படின்னு சொல்லிட்டு தேடின்னு வரேன். தேடின்னு அப்படியே இந்த ரோட் சைடு வந்தோன்னு பார்த்தா வேற அடுத்த நாளைக்கு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாளே, அங்க வந்து ஒரு பிராமணர் வந்து 100 கொண்டு போற, அதுல இவரோட பசு இவர் கண்டுபிடிச்சுட்டார். இது வந்து என்னோட பசு, நீங்க கொண்டு போறீங்க, கொண்டு போறவர் சொல்றேன், உங்க பசுவா, நான் இப்பதான் ராஜாவோட இதுல இருந்து மிருகா ராஜா மகாராஜா வந்து கொடுத்தாரு, அந்த தானத்தை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். இல்ல இது என்னோட பசு, என்னோட இது இப்போ 99 தான் இருக்கு, அது ஒருவேளை திரும்பி போயிருக்கலாம், ராஜாவோட இதுக்கே போயிருக்கலாம், வாட்டெவர், இது என்னுடைய பசு தான். இவர் சொல்ற, நான் என்னால கொடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு இப்போ கிடைச்சதுன்னு. சரி ராஜாட்டி போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு கேட்கிறேன். ராஜா புரியவே இல்லை, அது எப்படி, ஆமா நான் நேற்றுக்கு உங்களுக்கு கொடுத்தேன் 100, அப்ப அது எப்படி இவர்கிட்ட போச்சு அப்படின்னு.
ஓ இது என்ன எடுத்து எனக்கு தெரியலையேன்னு 2 பேரும் சொல்ல இது மாதிரி ஒருத்தருக்கு தானம் கொடுத்ததை வந்து இன்னொருத்தருக்கு தானமா கொடுக்குறியா? சோ இதெல்லாம் மகா தப்பு. நம்ம ஏதோ தானம் கிடைச்சதை போயிட்டு இதை வந்து பிளவுஸ் பீஸ் மெயினா இப்போ ஒருமே நவராத்திரி யாரும் பிளவுஸ் பீஸ் வச்சு கொடுத்தோன்னா அது அப்படியே ரொட்டேஷன் போயிட்டே இருக்கும், திரும்பி நமக்கே வந்துடும். நாட் ஒன்லி பிளவுஸ் பீஸ் எல்லாமே திரும்பி அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எது நம்ம வந்து தானமா கிடைக்கிறதோ தட் வி ஹேவ் டு யூஸ் இட். அப்புறம் வந்து நம்ம யாருக்காவது தானம் நம்ம யூஸ் பண்றோமோ இல்லையோ வேற யாருக்காவது தானம் கொடுக்கும்போது கிடைச்ச பொருளை வந்து இன்னொருத்தாளுக்கு தானம் கொடுக்க கூடாது. சோ அது வந்து மகா பாவம். இவ 2 பேரும் சபிச்சு விடுறான். அவருக்கு என்ன சபிக்கிறா, 2 மகளுக்கும் வந்து நீ இன்னொரு நேத்திக்கு கொடுத்த அந்த பசுவை திரும்பி எனக்கு திரும்பி நீ தானமாவே கொடுத்துட்டியா, ரொம்ப நீ பெரிய ஆளா இருக்கியே அப்படின்னு சொல்லி இவரும் சபிக்கிறார். இவரும் வந்து எனக்கு நேத்தி கொடுத்த பசுவை வந்து அதையும் வந்து வேற ஒருத்தருக்கு தானம் நீ எப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லி இவரும் நேத்திக்கு வந்தவரும் சபிச்ச 2 பேரும் என்ன சொல்றாங்க, நீ பள்ளியா போய் விடுவாய். பள்ளியா ஒரு பாழ்கடத்துல வருஷ கணக்குல இருக்காரு அவர். எப்படி முக்தி கிடைக்குன்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்காரு பள்ளியா. அப்புறம் இது துவாபர யுகம்லாம் வந்து கிருஷ்ணர்லாம் பிறந்து அவர் வந்து இதுல இந்த பிருந்தாவனா எங்கேயோ வந்து பலகால படிக்கலாமே மன்னர் மிருகா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து ஒரு 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணன் மிருகாவுக்கு முக்தி அளித்தார். துவாரகாவில் அவர் குழந்தை விளையாடின்னு இருக்கார் கிருஷ்ணர். அந்த பந்து வந்து இந்த கணக்குல ரொம்ப பாழுங்கன்றாங்க, தண்ணி கிடையாது ஒண்ணும் கிடையாது. விழுந்தோடனே அது வந்து எடுக்க போனோம்னா ஒரு கை வந்து அந்த பள்ளி மேல பட்டோன்னா அந்த பள்ளி வந்து உயிர்ப்பித்து வந்து கொடுத்தேன். ஏன்னா அவர் தெய்வீக அருள்லயே பகவான். அப்ப வந்துட்டு மிருகா கடவுளை பெரிய ஒரு தப்பு கொடுத்து நான் வந்து பெரிய தப்பு அழிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறேன். என்ன தப்பு நீங்க நினைக்கிறீங்க? யாரு நம்ம பழைய டிவோட்டிஸ் தான் சொல்ல வேண்டாம், புது டிவோட்டிஸ் யாருக்காவது ஒரு ஸ்ட்ரைக் யூ மே திங்க் இதுல என்ன பலன், அவர் இது தானே பண்ணார், தானம் தானே பண்ணார், அதுல என்ன தப்பு பண்ணினார் அப்படின்னு தெரியாது அவருக்கு. வந்து இந்த பசு வந்து இப்ப இந்த மாதிரி வந்துடுது. அந்த பசு வந்து 100 ப்ரீவியஸ் டே கொடுத்த பசு வந்து திரும்பி அவரோட மாளிகைக்கு வந்துட்டு தெரியாது அவருக்கு. பசு எல்லாம் நமக்கே பார்த்தா எல்லாம் சேமா தானே இருக்கும். சோ அது என்னன்னாக்கா அவர் வந்து அக்கர்மா லெவல்ல பண்ணல, அவர் வந்து எல்லாம் பலநோக்கு செயல்களோட தான் ஃபர்ஸ்ட் இது போட்டிருக்கேன். பலனளிக்கும் தானங்களை செய்தா, நான் ஒரு ராஜா, எல்லாரும் வாங்க எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன். சோ பகவானுக்கு எதுவுமே நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ண, வி ஷுட் ஆல்வேஸ் கிவ் பிரசாதம். பிரசாதம்னா சாப்பாடுதான் பிரசாதம் நினைச்சுட்டு போனோம். தண்ணி கூட நமக்கு கோயில் எல்லாம் பிரசாதம் மாட்டானே, அதுவும் நமக்கு பிரசாதம் தான். என்னது ஆஃப்டர் ஒரு தண்ணி தான், அதுல ஒரு கேம்பர் போடுவா, ஒரு துளசி எல்லாம் போட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்மெல் டேஸ்ட் இருக்கும், அவ்வளவுதான். ஆஃப்டர் ஆல் டேப் வாட்டர் தான் இல்லையா? ஆனா நம்ம வந்து அது பகவான்கிட்ட வந்தோம்னா அது வந்து தீர்த்த பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணில ஒட்டிண்டு தலையில எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணும். அது அவ்வளவு பவர்ஃபுல். ஏன்னா பகவான் இடத்துல அந்த மாதிரி எடுத்து நமக்கு அதை எடுக்கும்போது என்னது பிரசாதத்துக்கு அவ்வளவு மவுசு ஜாஸ்தி. ஆனா இவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணாம எங்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்திருக்காரு. சோ அதனாலதான் வந்து அவருக்கு அந்த இந்த சாபமும் வந்து பலிச்சு கொடுத்து. இதே வந்து அவர் இந்த மாதிரி பிரசாதத்தை தான் விநியோகம் பண்ணி பிரசாதமா அது வந்து எல்லாம் விநியோகம் பண்ணியிருந்தா அவருக்கு சாபமும் பலிச்சிருக்காரு. சோ மிருகா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய செய்தியை உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வார். இது வந்து எல்லாம் இது பாகவத் வந்ததுதான். அப்புறம் சிறந்த பக்தர் யாராவது 2 பேர் படிக்கிறதுக்கு இருக்கா? இன்னைக்கு சீக்கிரம் ஆயிடுத்தேன். 2 இல்ல இன்னைக்கு சொல்றேன். நாரதர், லக்ஷ்மி, விஷ்ணு 3 ஆச்சா? 4 5 பேர் வேணும். இப்ப நம்ம இதுலயே இருக்காங்களே, கமலா மாதாஜி, மீனாட்சி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, சந்தோஷ் பிரபுஜி. நீங்க படிக்க முடியுமா தமிழ்? அனுஷா இஸ் அவுட் சைட். சந்தோஷ் பிரபுஜி இருக்கேளா? படிப்படா? தமிழ் படிக்க தெரியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. வனிதா மாதாஜி தமிழ் படிக்க தெரியும் இல்லையா உங்களுக்கும்? தெரியும். அப்ப நீங்க ஒரு பாட்டு எடுத்துங்க. சந்தோஷ் பிரபுஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மேடம், இருக்கு மேடம். அப்ப நீங்க ஒரு பாட்டு. அப்ப நீங்க வந்து யாரு சொல்றேன்? சந்தோஷ் பிரபுஜி நீங்க நாரதர், ஒரு மேல் பர்சன். மேல் ஃபீமேல் எல்லாம் கிடையாது. நம்ம இதுல மாதாஜி தான் எல்லாம், அவளும் நாரதரா தான் இருக்கலாம். லக்ஷ்மி வந்து இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தேன் கமலா மாதாஜி, அடுத்து வந்து நாரதர் ஆச்சு, லக்ஷ்மி ஆச்சு, விஷ்ணு அடுத்தது மீனாட்சி மாதாஜி, விஷ்ணு அதுவும் மேல் தானே விஷ்ணு. அப்புறம் வந்து அப்புறம் என்ன 2 பேர், அது ஜெயந்தி மாதாஜி அண்ட் வனிதா மாதாஜி. ஏன்னா அனுஷா இஸ் ஆக்சுவலி அவுட் சைட், அதனால அவங்களுக்கு நான் கொடுக்கல. ஓகே, இப்ப நீங்க இது ஃபாலோ பண்ணலாம். அமைப்பு என்ன, அந்த பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கோ அதை நான் படிச்சுப்பேன். சிறந்த பக்தர், இதுதான் ஸ்டோரி. அமைப்பு: விஷ்ணு தன் கை மீது தலை உண்டி தன் வழக்கமான பாணியில் உறங்கிக் கொண்டிருந்தார். அவரது துணைவி லக்ஷ்மி அவர் காலடியில் அமர்ந்திருந்தார். நாரதர் வைகுண்டத்தில் நுழைகிறார். இதுதான் வந்து பேக்ரவுண்ட். இப்ப நாரதர், எஸ் சந்தோஷ் பிரபு படி. நாராயணா நாராயண
கரெக்டா சொல்லுங்க. நாரதர் எப்படி சொல்லுவார்? நாராயண நாராயண அப்படி சொல்லுங்க. நீங்க டிராமா போடுறீங்க. இதெல்லாம் குழந்தைகள் நல்லா பண்ணுவாங்க பிரபுஜி. எனக்கு அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். குழந்தைகள் நல்லா பண்ணுவா. பண்ணுங்க பாக்கலாம். நீங்க தான் ஃபேஸ் காட்டலையே, அதுக்கு என்ன வாய்ஸ்? நாராயண நாராயண. Yes, that should be the spirit. லக்ஷ்மி நாரத முனிவர் வருகிறார். அப்புறம் விஷ்ணு. நாரதா ஓ நாரதா, தயவு செய்து உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்போதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறீர்கள். நாரதர். ஸ்ரீமன் நாராயணா, நான் எப்போதும் உமது நாமத்தை சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? ஏன் அந்த தயக்கம் நாரதா? என் அன்பான பக்தர்களிடமா என்ன போட்டிருக்கு தெரியலையே. பக்தர்களில் ஒருவராக இருப்பதால், பக்தர்களில் ஒருவராக இருப்பதால் நான் உங்களிடம் இல்லை என்று சொல்லலாமா? நாரதர். அதுதான் என் கேள்வி. நீங்கள் எனது அன்பான பக்தர்களின் ஒருவர் என்று சொன்னீர்கள். நான் உங்களுடைய பெரிய பக்தன் என்று நினைத்தேன். என்னை போல வேறு பக்தர் யாராவது இருக்கிறார்களா? ஓ நாரதா, பலர் உள்ளனர். எனக்கு இணையான பக்தன் எப்படி இருக்க முடியும்? நான் எப்போதும் உங்கள் பெயரை உச்சரித்து வருகிறேன். என் கனவில் கூட உங்கள் நாமங்களை உச்சரிக்கிறேன். மாதாஜி கொஞ்சம் மேல இது பண்ணுங்களேன், கீழே வந்துருது மாதாஜி. அது இப்படி ஆயிடும். ஏன்னா இது ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பண்றேன். அப்ப உங்களுக்கு தெரிஞ்சு இப்ப தெரியறதா? குட்டியா போயிருக்கும். ஆனா நீங்க அப்படி ஜூம் பண்ணிருக்கோம். இல்ல, அந்த இது ரோல் மேல வரணும். இவ்வளவுதான் மாதாஜி. ஓகே, நான் படிச்சுடுறேன். கீழே உங்களுக்கு தெரியல இல்லையா? நான் படிச்சுடுறேன். நீங்க என்ன விஷ்ணு தானே நீங்க? நாரதா. பக்தி கிராமத்தில் உள்ள இந்த விவசாயியை போய் பாருங்கள். அவர் பெயர் ஹரிதாஸ். அது வரைக்கும் தெரியுது. அமைப்பு. விவசாயி ஹரிதாஸ் தனது குடும்பத்துடன் தூங்குகிறார். அதிகாலை பறவைகளின் சத்தத்துடன் அவர் எழுந்திருக்கிறார். நாரதர் மூலையில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அப்சர்வ் பண்ணி சொன்னாரே. சரி, இப்ப அந்த பக்த கிராமத்தை போயிட்டு அந்த ஹரிதாஸை அவன் வந்து கேர்ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கான், என்னதான் நடக்கிறது அப்படின்னு. எஸ், ஹரிதாஸ். இப்போ நீங்க ஹரிதாஸ் வந்து ஜெயந்தி மாதாஜி அண்ட் ஹரிதாஸோட வைஃப் ராதா வந்து வனிதா மாதாஜி. ஓகே, ஹரிதாஸ் படிங்க. தெரியறதா? இல்ல இப்ப ஸ்லைட் ஷோ போட்டுமா? ஒரு நிமிஷம் ஸ்லைட் தெரியுதுங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் ஸ்லைட் ஷோ போடுறேன். இன்னும் பெருசா தெரியும். படிங்க. அவரது உள்ளங்கையை பார்த்து, நாராயணா நாராயணா, தயவு செய்து இந்த நாளை தெய்வீகமாக ஆக்குங்கள். என் செயல்கள் அனைத்தும் உங்களுக்கே வழங்கப்படட்டும். வனிதா மாதாஜி, ராதா, ஹரிதாஸின் மனைவி. பதிதேவ், உங்களுக்கான காலை உணவை தயார் செய்துள்ளேன். படிங்க ஹரிதாஸ். ஜெயந்தி மாதாஜி. மியூட்ல போயிட்ட மாதாஜி. முதலில் அதை விஷ்ணுவுக்கு அர்ப்பணிப்போம். காலை உணவை விஷ்ணுவின் மூர்த்தியின் முன் வைத்து பிரார்த்தனை செய்கிறார். ராதா, விருந்தாளிகளுக்கு பிரசாதமாக இந்த உணவை வைத்துக்கொள். பின்னர் அவர் காலை உணவை சாப்பிட்ட பிறகு நீங்க மியூட்ல பேசுற மாதாஜி. மியூட்டா எடுத்து ஜெயந்தி மாதாஜி மியூட் பண்ணிட்டாள். ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ற? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஒரு கால் வந்தனால கட் பண்ணிட்டு இருந்தேன் மாதாஜி. ஹரிதாஸ் விவசாயத்திற்கு செல்கிறார். பண்ணையில் வேலை செய்யும் போது சில முறை நாராயணா என்று ஜபித்து விட்டு திரும்பி வந்ததும் விஷ்ணுவுக்கு பூஜை செய்து இரவு உணவு சாப்பிட்டார். தூங்கும் முன் மீண்டும் சில முறை நாராயணா என்று ஜபித்தார். அமைவு. வைகுண்டத்திற்கு திரும்பு. இது நான் தான் படிச்சிருக்கேன். நீங்க ஏன் படிச்சாள்? உங்களோட ஹரிதாஸ் தானே நீங்க. ஓகே, நாரதர் படிங்கோ. என்னோட பாட்டுல நீங்க படிக்காங்க. கோபத்துடன், விஷ்ணு பகவானே, பக்தர்கள் மீதான உங்கள் தீர்ப்பில் நீங்கள் நியாயமானவர் அல்ல. ஹரிதாஸை பக்த கிராமத்தில் பார்த்தேன். ஒரு நாள் முழுவதும் 20 முறை மட்டுமே உங்கள் பெயரை உச்சரித்தார். நான் 1000 முறைக்கு குறையாமல் ஜபிக்கிறேன். அவர் எப்படி என்னை விட சிறந்த பக்தர்? விஷ்ணு படிங்கோ. ஓ நாரதா, நான் உங்களுக்கு விளக்குகிறேன். தயவு செய்து அமைதியாக இருங்கள். சமையலறைக்கு சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொண்டு நீங்க தான் படிக்கணும். சமையலறைக்கு சென்று ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
நாரதர் உள்ளே சென்று நாரதர் தட்டி கொண்டு வருகிறார். வந்தார் விஷ்ணு. நாரதா, நாரதா, இந்த பானையை உங்கள் தலையின் மேல் தலையில் வைத்து தலையில் வைத்து சமன் செய்து 100 அடி நடக்கவும். நாரதர் 100 அடி ஒரு நுட்பமான சமநிலையில் 100 அடி நடக்கிறார். நாரதர் படிங்க படிங்கோ நாரதர். இப்போது செல்லுங்கள் ஹரிதாஸ், ஏன் சிறந்த பக்தர். விஷ்ணு. நாரதா, ஆணையை சமன் செய்து கொண்டே நடந்து செல்லும் போது என் பெயரை எத்தனை முறை உச்சரித்தீர்? இல்லை, நான் ஒரு முறை கூட உங்களை நிறைவில் கொள்ளவில்லை. நான் என் தலையில் பானையை சமநிலைப்படுத்துவதில் மிகவும் மூழ்கியிருந்தேன். நாரதா, ஹரிதாஸ் ஒரு குடும்ப தலைவர். தலையில் பானையை சமநிலை செய்வது போன்றது அவரது வேலை. அதையும் மீறி அவர் என்னை பலமுறை நினைவு கூர்ந்தார். விஷ்ணுவுக்கு நமஸ்காரம் செய்கிறார். பகவான் விஷ்ணு, என்னை மூடியிருந்த அகந்தையை நீக்கிவிட்டீர்கள். உங்கள் ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுங்கள். அதனால் நான் இனி ஒருபோதும் கர்வத்தில் சிக்க மாட்டேன். விஷ்ணு முடியாது, என்னால் மேல போக முடியாது. ஓகே, நான் படிச்சுடுறேன். அப்படியே ஆகட்டும் என் குழந்தாய். நாரதர் தெரியறதா உங்களுக்கு? நாராயண நாராயண என்ற கோஷமிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். இதுல இருந்து என்ன தெரியறது? நம்ம எல்லாம் ஃபேமிலி இருக்கும். பகவான் நம்ம கொஞ்சம் பண்ணினாலும் அதுக்கு அவ்வளவு பலன் இருக்கும். நாரதர் சன்னியாசி. அவர் 1000 முறை பண்றதும் நம்ம கொஞ்சம் பண்றதுக்கும் ஈக்குவல் தான். அதுக்குதான் எக்ஸ்கியூஸ் கொடுத்தா இப்ப இனிமேல நான் 10 டைம் தான் பண்ண போறேன், 10 டைம் நான் சொன்னாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி எண்ணத்துல இல்ல. ஏன்னா பகவான் இந்த எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாரு. ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவனுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அவனுக்கு அதையும் தாண்டி அவன் ஜபம் பண்றானாக்கா அது சம்திங் கிரேட். அதனாலதான் அந்த ஒரு ஸ்லோகால வரும். இதுல பெண்கள், வைசியர்கள், அவளுக்கெல்லாம் நான் முக்தி அளிப்பேன் அப்படின்னு. ஏன் அந்த மாதிரி சொல்லிருக்கேன்னா, வைசியர்கள் அவளும் இந்த பிசினஸ் பீப்புள், அவளுக்கு எந்த நேரமும் உழைக்கணும். உழைச்சுட்டே இருக்கும்போது அவளுக்கு நேரம் இருக்காது. அதே போல பெண்கள் காலையில எழுந்துக்கிறவா எல்லார் வீட்லயும் தான். அது வேலைக்காரி வீட்டாவும் இருக்கட்டும், இல்ல முதலாளி வீட்டா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் எழுந்துக்கிறது அந்த பொம்மநாட்டி தான். காலையில எழுந்துட்டு வீட்டை வாசல் கோலம் போடுறது, என்னைக்கு வழக்கேற்றது, சம்திங் இருக்கும். ஏதாவது வேலை பண்ணிட்டே தான் இருக்காங்க அவங்க. இவ்வளவு மல்டி டாஸ்கிங். அந்த மாதிரி உள்ளவாளும் கொஞ்ச நேரம் ஜபா பண்றது கிடைச்சாலும், கொஞ்ச நேரம் பகவானுக்கு பக்தி பண்ணாலும் அவளுக்கும் முக்தி கண்டிப்பா கிடைக்கும். பகவான் பகவத்கீதால சொல்றேன். சோ இது நாளைக்கு என்ன பார்க்கணும், இது அதை விட இன்ட்ரெஸ்டிங். நாளைக்கு இது சூப்பரா இருப்பான். அதனால யாரும் மிஸ் பண்ணிடாதீங்கோ, கண்டிப்பா வாங்கும். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். அஷ்டாங்க யோகாவை பத்தி நல்ல டீட்டெயிலா கொடுத்திருக்கா. சமபுத்திர் விசிஷ்யதி. அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள். நீங்களே யாராவது யோகா படிச்சிருந்தாலுக்கா, எனக்கு இதை பத்தி தெரியும்னா யூ கேன் ஆல்சோ கிவ் மீ சம் ஃபீட்பேக். ஓகே, 10ல இருந்து 32 வரைக்கும் யோகாசனத்தின் நிலைகள். எப்படி உட்காரணும், எப்படி மூச்சு இருக்கணும், எந்த மாதிரி ரொம்ப மேல இருக்கணுமா, கீழே இருக்கணுமா, கண்ணெங்க வச்சுக்கணும், எல்லாம் டீட்டெயிலா சொல்லுவேன். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்புறம் இந்த மனசும் கட்டுப்படணும். சும்மா கண்ணு முதுமண்டு இப்படி வச்சு இப்படி இல்லை. மனசும் நல்லா ஒருமுகப்படுத்தி பகவான் எடுத்து லைட்டா பண்ணணும். 33 36 அபியாசேனது கௌந்தேய. அதை நல்லா பிராக்டிஸ் பண்ணு கௌந்தேயனா அர்ஜுனனே. இது ரொம்ப நிறைய பிராக்டிஸ் பண்ணாதான் உன்னால முடியும் அப்படின்னு. தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. இது வேற சைடு டாபிக். 37ல இருந்து 45. சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே. தோல்வியுற்ற யோகினா இந்த மாதிரி எல்லாம் அஷ்டாங்க யோகா பண்றான், எல்லாம் பண்றான். அப்போ எனக்கு கோலோகர் இடத்துல போக முடியல. ஸ்டில் இஸ் ஸ்டில் பார்ன் இன் திஸ் வேர்ல்ட். அந்த மாதிரி அவனோட நிலை என்ன? அவனுக்கு அதான் நான் குழந்தைகிட்ட சொல்ற போல 100 out of 100 தான் வாங்கணும். நீ 99.999 வாங்கினாலும் அந்த 0.001% யூ ஹாவ் டு டேக் பர்த். ஆனா எங்க பிறப்பனவன் நல்ல சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே, நல்ல செல்வந்தர் குடும்பத்துல, நல்ல ஆன்மீக குடும்பத்துல அவன் பிறப்பனான். ஏன்னா அவனுக்கு குழந்தை பிறக்க வயத்துல இருக்கும் போதே பஜன் கீர்த்தன் அது பண்ணி பண்ணி அவனுக்கு அவ்வளவு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் இது கூட அவனுக்கு கம்மி இல்லாம 100 out of 100 கிடைச்சானா அவனுக்கு அப்படியே முக்தி கிடைச்சா பகவான் இடத்தில் போய்விடுவான். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். அது எல்லாருக்கும் அட் த எண்ட் அதுதான் வரும். 46 and 47 யுக்த தமோ மதக. பகவான் நினைத்து பண்ற அதுதான் பெஸ்ட் அப்படின்னு என்னுடைய எண்ணம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்றான். இது நாளைக்கு சுருக்கம். இன்னைக்கு என்ன படிச்சோம் ஒரு இத சமரி பார்த்தோம்னா, அர்ஜுனன் இன்னும் எது சிறந்தது என்பதில் குழப்பமாகவே இருக்கிறான். வேலையை துறப்பதா அல்லது பக்தியுடன் வேலை செய்வதா? பக்தி சேவை சிறந்தது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அனைத்தும் கிருஷ்ணருக்கு சொந்தம் என்பதால் துறப்பது சிறந்தது.
இவ்வாறு ஒருவரிடம் உள்ளதை கிருஷ்ணரின் சேவையில் பயன்படுத்த வேண்டும். அத்தகைய உணர்வில் பணிபுரிவது கர்மயோகம் என்று அழைக்கப்படும். இந்த செயல்முறை பலனளிக்கும் செயலின் விளைவாக மறுபிறப்பில் சிக்கலில் இருந்து தப்பிக்க உதவுகிறது. ஒருவன் தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்பட்டு தெய்வீக உணர்வில் இருக்க வேண்டும். அவனது புலன்கள் இந்திரிய பொருட்களுடன் ஈடுபட்டிருந்தாலும் அவன் ஒதுங்கி அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் அமைகிறான். நார்மல் ஹியூமன் பீங் மாதிரி எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுவான். ஆனா எப்படி மனதளவுல எப்படி இருக்கும், பகவானை நினைத்துட்டு அந்த மாதிரி இருப்போம். சாரி, அந்த இது போடலாம், வாஞ்சா கல்பத்தர் பெஸ்டா போடலாம். ஓகே, அது இதுல இருக்கே, அது போட்டுடலாமே. குறை வைப்பானே இல்லையா, ஒன்னும் குறை வைக்க விடாது, போட நான் மறந்துவிட்டேன். எஸ், ஹரே கிருஷ்ணா. இது பண்ணி முடிச்சுடலாம். வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. எல்லாம் சத்தம் போட்டு சொல்லணும். ஓகே. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நல்ல சத்தம் வந்து இப்பதான். அனந்த கோட்டி பக்த விருந்துக்கு ஜெய். பிரபுபாத் கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண மகாமந்திர की जय. चैतन्य महाप्रभु की जय. भागवत ग्रंथ की जय. श्री राधा गोविंद की जय. और प्रेमानंदे. குழந்தைகளுக்கு எல்லாம் ரொம்ப ஃபன் ஆக்டிவிட்டி. நம்மளும் குழந்தைகள் தான் இல்லையா, நமக்கு உள்ள எல்லாம் குழந்தைகள் தான் இருக்கு. ஆனா நம்ம தான் ஒன்னும்